हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंदा। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा, थैंक यू सो मच माताजी. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. வம்மி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிக்கலாம். நீங்க हरे மாதாஜி कृष्ण நீங்க हरे படிக்க யாரு 2 பேர் நீ படிச்சாங்க இல்லையா? இன்னைக்கு யார் படிச்சாங்க? இது ஹரே கிருஷ்ணா. அருள்மொழி மாதாஜி படிச்சாங்க. அப்புறம் இப்ப படிச்சது யாரு மாதாஜி? காந்திமதியா? தனலட்சுமி மாதாஜி. லட்சுமி மாதாஜி படிச்சாங்க மாதாஜி. நீங்க 2 பேருமே வந்து பிரணதி மாதாஜி அதான் கேட்டுட்டு இருக்கேன். தனலட்சுமி மாதிரி நீங்க படிச்சீங்க இல்லையா? இப்ப நீங்க 2 பேருமே சேர்ந்து இது படிக்கலாம். இது பிரணதி. நான் உங்களுக்கு இதுல போட்டேன், நான் கிளாஸ்ல போடல நினைக்கிறேன். அட்மின் ரைட்ஸ் போயிடுத்து. ஸோ ஐ கான்ட் டூ எனி திங். பிரணதி எஸ் பிரணதி நான் ஷேர் பண்றேன். நீங்க வந்து படிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அருள்மொழி மாதாஜி தானே ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணீங்க? ஹரே கிருஷ்ணா. அருள்மொழி மாதாஜி. எஸ் மாதாஜி. நான் தான் ஒரு பேஜ் நீங்க படிங்கோ, ஒரு பேஜ் அவங்க படிக்கட்டும். நார்மலி ஒண்ணும் அவ்வளவுதான். ஒரு பேஜ்னு இல்ல. நீங்க இந்த குரவே கௌரையில இந்த நமோ வதான்யாய இங்க நிறுத்தணுமோ நிறுத்துங்கோ, பாக்கி உள்ளதா அவங்களுக்கு படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கய உன்மிலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மகாம்ய ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குருஹ குருவ ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ குரும் ஜாகிரதாதம் சக கண ரகுநாத விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதன் சக கண லலிதா ஸ்ரீ விஷாகன் விதாம் சச்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தாத ராதா காந்தாத நமோஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாளேஸ்வரி வருஷபானு சுதே தேவி பிரணாமி ஹரிப்பிரியே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாமி ஒரு வேர்டே கிடையாது. பிரணாமி ஹரிப்பிரியே. பிரணமாமி ஹரிப்பிரியே. பிரணமாமி ஹரிப்பிரியே. வாஞ்சா இது படிக்கும் போதுச்சு. அடுத்து அவங்க படிப்பாங்க. படிங்க இன்னும் படிங்க. வாஞ்சா கல்பத்ருப்ய கிருப்ய சிந்துபய ஏவ ச பதித்னாம் பாவன யோ வைஷ்ணவே யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா வதாந்தியாய கிருஷ்ண பிரம கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்யாய நாம்னே சைத்தன்ய நாம்னே கௌர விசேஷ நமக.
விஷே நம போர் போர் விஷய நமக்கு போர். ஓகே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்கோ மாதாஜி. ஓகே மாதாஜி. உங்களுக்கு அது இதில் போடுறேன்னா குரூப்ல போட சொல்றேன். சோ நீங்க வீட்லயும் படிச்சு பார்க்கலாமே. படிங்க மாதாஜி, இங்கே படிங்க. குருவி கௌரசந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. மூக்கம் கரோ சாரி முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரீம் யத் கிருபாதகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். நமः பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினி நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜ பங்கஜங்கரை கிருஷ்ணாய வாசுதேவாய தேவாங்கி நந்தனாய ச தேவாங்கி எல்லாம் இல்ல, தேவகி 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 நந்தனாய நிதானமா படிக்கும், கரெக்டா படிக்கும். நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்வேஷ சூன்யவாதி பாஷ்சாத்திய தேசதாரிணி நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாம்சம் தத்தோ ஹை உதிரை இல்ல மாதாஜி, ஜ ஜ தத்தோ ஜயம் உதிரயேத் உதிரயேத். ஷண்பதாம் நான் படிக்கிறேன், வருமா பாருங்க, இல்லைன்னா நான் படிக்கிறேன். ஷண்பதாம் ஸ்வகத கிருஷ்ணः புண்ணியஸ்ரவண கீர்த்தனः ஹிருத்யந்தஸ்தோ ஹையபத்ராணி விதுனோதி சுஹ்ருத்சதாம். இதுவும் படிச்சோடுறேன். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி. இதெல்லாம் ஈஸியா இருக்கும், படிங்க. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரவ பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 2 டைம் மினிமம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. வெரி நைஸ். குறைபாடுகள்லாம் பார்த்தோம். ஓகே, நம்ம வந்து இப்ப ஆரம்பிக்கலாம் நம்ம வகுப்பை. ஃபர்ஸ்ட் என்ன நல்ல இதுனாக்கா நல்ல ஒரு ஐடி கிடைச்சு கொடுத்தோம். இப்பவுமே நம்ம வரும்போது யாரும் இருக்க மாட்டாங்க, போகும்போது யாரும் இருக்க மாட்டாங்க. ஃப்ரீ ஐடி தான் அது. கொஞ்சம் நேரத்துக்கு கட்டி நம்ம வந்து கிளாஸ் முடிக்கிறது வரைக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ இதெல்லாம் கிருஷ்ணர் அருளர் தான், எல்லாமே கிருஷ்ணரோட இது அருள். ஓகே, இப்ப நம்ம வந்து ஈஷோபனிஷத் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம், இந்த இது அறிமுகத்துல இதெல்லாம் பார்த்தோம். பிரபுபாதாவோட 4 விதமான கட்டுண்ட ஆத்மா. இப்ப நம்ம எல்லாம் என்னது இந்த உலகத்துல இருக்கிறதுனால இப்ப லெவல் 3ல இருந்தா எல்லாம் உங்களுக்கு தெரியும். பகவத்கீதால பேசிக் என்னது, நம்ம வந்து உடல் இல்லை ஆத்மா. எந்த மாதிரி ஆத்மா? கட்டுண்ட ஆத்மா. அப்படின்னா என்னது, கட்டிலாம் போடலைன்னா அது இங்க மாதிரி இந்த உலகத்துல நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்கிற ஒரு நினைப்பு இருக்கே, அதே ஒரு கட்டுண்டது தான். ரொம்ப சந்தோஷமே கிடையாது, இதெல்லாம் துக்காலயம். அப்படி இது பெர்மனண்டா இல்லாத உலகம் தான். இது வந்து அசாஸ்வதம். அசாஸ்வதம்னா எப்பவுமே இருக்கிறது, அசாஸ்வதம். இது டெம்பரரி வேர்ல்ட் அண்ட் துக்கம் நிறைந்த உலகம். அதுலயும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறோம்னா எவ்வளவு அஜ்ஞானத்துல இருக்கோம்னு. ஏதோ டெம்பரரியா சந்தோஷம் இருக்கும், ஒரு 2 நிமிஷம் சந்தோஷமா இருந்தா 4 நிமிஷத்துக்கு அழறதுக்கு ரெடியா இருக்கும், காத்துன்னு இருக்கும். ஏதோ ஒரு செய்தி வரும் நம்மளை துக்கப்படுத்துறதுக்கு. சோ இந்த மாதிரி அப்போ இந்த மாதிரி உலகத்துல என்னன்னா நிஜமான சந்தோஷமே கிடையாது. நம்ம எல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள். அப்போ இதை தவிர நமக்கு வேற இது இடம் இருக்கான்னு இருக்கு. பகவானுடைய இடத்தில் கோலோக விருந்தாவனத்துல போச்சுன்னா எப்பவுமே நிம்மதியா நம்மளோட சுய ரூபம் என்னது, சத் சத் சித் ஆனந்தா. அப்படின்னா என்ன, சத்துனா எப்பவுமே இருக்கப்பட்டவா, எப்பவும். தட் இஸ் நமக்கு வந்து அழிவே கிடையாது, எப்பவும் நம்ம உள்ளவா. ஆனா பாடி தான் அழியறதே தவிர இந்த உள்ள இருக்கிற அந்த இது ஆன்மா வந்து எப்பவுமே இருக்கும். அப்போ சத்து எப்பவுமே இருக்கிறது. சித்துனா எனக்கு எப்பவும் பகவானோட ஸ்மரணத்தை எப்போ நாலேஜபிளா அந்த ஆத்மாக்கு எல்லாம் தெரியும். உள்ள இருக்கிற அந்த ஆத்மாக்கு நோஸ் எவ்ரி திங் அபவுட் த லார்ட். பகவானை பத்தி எல்லாம் தெரியும்.
அப்புறம் ஆனந்தமயம், அதுக்கு துக்கமே கிடையாது, எப்பவுமே ஆனந்தமா இருக்கும். ஆனா அது நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த வெளி உலகத்துல என்னெல்லாம் இந்த மாசுக்கள் இருக்கு, நம்ம இது மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கும், நம்ம வந்து பௌதிக உலகத்துல இருக்கும், அதுல வந்து முக்குணங்கள் இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இதனால ஜஸ்ட் ப்ரெஷர் பண்றேன். அந்த முக்குணங்கள் என்னது, ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த ஈவன் சத்துவகுணமும் கூடாதுதான் சொல்றான். சத்துவகுணத்துல என்னது, நான் பூஜை பண்ணேன், இல்ல நான் ஜபம் பண்ணேன், ஆஹா நான் ஜபம் பண்ணிட்டேன், சோ நைஸ், எனக்கு நல்ல ஒரு ஃபீல் வருதுன்னா போச்சு, அது எந்த இடத்துல போகும், கர்மால போயிடும். நம்ம அக்கர்மால தான் நம்ம வந்து நிலைத்து நிற்கணும். அதெல்லாம் நீங்க ஏன் பகவத்கீதாவோட நம்ம எல்லாமே பேஸ்ட் ஆன் பகவத்கீதா தான். கர்மா பண்றோம்னா என்னது, நல்ல விஷயங்கள் பண்றோம், ஆனா அதுல இது வரும் என்னது, அதுக்கு என்ன சொல்லுவா, ஆப்போசிட் ரியாக்ஷன் வரும். நல்லதுதான் வரும், நல்லது பண்ணோம்னா நல்லது வரும், கெட்டது பண்ணோம்னாக்கா அது வந்து அதோட கெட்டது ரியாக்ஷன் வரும். பட் நம்ம அக்கர்மா லெவல்ல என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம செய்யறோம் பகவானை நினைத்து செய்யும்போது அதுக்கு வந்து ஒரு என்ன ரியாக்ஷனே வராது. எல்லாம் பகவானை நோக்கி பண்ணும்போது நம்ம ஒரு ஸ்டெப்பு அவரோட என்னது அவரோட அதுதான் இலக்கு, அவரை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம், அவரோட அதுதான் நமக்கு டெஸ்டினேஷன், அங்கேதான் வந்திருக்கோம், அங்கதான் நம்ம போகணும். ஆனா கட்டுண்ட ஆத்மாவிற்கு என்னது, இங்க இருக்கும்போது நமக்கு 4 விதமான குறைபாடுகள் இருக்கு. என்னெல்லாம் பார்த்தோம், அது பார்த்ததுதான். முதல் குறைபாடு என்னது, தவறு இழைக்கக்கூடியவர். நம்ம எல்லாம் நிறைய மிஸ்டேக்ஸ் விடும் இல்லையா, நம்ம வி லேர்ன் ஃப்ரம் அவர் மிஸ்டேக்ஸ் சொல்றோம் இல்லையா, எல்லாம் ஒரு படியில ஏதோ தவறு பண்றோம், அதுல இருந்து நம்ம படிச்சு செகண்ட் டைம் அதை ரிப்பீட் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி தவறு இழைக்கக்கூடியவர், பொய் சொல்றக்கூடியவர், நம்ம ஏமாத்துபவர்கள், அந்த மாதிரி ரொம்ப இதா என்னது பாதகமா உண்டாக்கப்படுற அந்த மாதிரி இல்லை, ஏதோ ஒரு ஒயிட் லைஸ் சொல்லுவோம் இல்லையா, ஏதோ அந்த டைம்ல சொல்லித்தனா விட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஏதோ ஒண்ணு இல்ல, குக்கிங்லயே கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியா, அது என்னன்னு தெரியல, வேற பாக்கெட் வாங்கினேன், அது ஏதோ ஒரு ரீசன் சொல்லுவோம், சம்திங் அடியில பிடிச்சு கொடுத்து சம்திங் கரிஞ்சு போயிடுத்துனாக்கா ஏதோ ஒரு ரீசன், அது பாத்திரம் சரியில்லை, அந்த மாதிரி ஏதோ பொய் சொல்லிடுவோம். ஓகே, அப்ப நம்ம என்னது, நம்மளோட குறைபாடு என்னது, கண்டிப்பாக நிச்சயமா நம்ம வந்து தவறு இழைக்க கூடியவர்கள் தான். அப்புறம் இரண்டாவது என்னது, மாயையில் வசப்படுத்தாது. இப்ப என்னது, மாயையில தான் இருக்கும் இல்லையா, ஒரு ஏதோ ஒரு ஆனந்தத்துல இருக்கும், ஏதோ ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். பகவானின் இந்த கிளாஸ்ல வரும்போது பகவான் நினைக்கிறோம், ஒரு வாஞ்சா கல்பத்திரி விஷயம் சொல்லிட்டு க்ளோஸ் பண்ண என்ன இருக்கும், அடுத்தது எங்க காப்பி குடிக்க போலாம, லெவல் 3ல இருந்துட்டு யாரெல்லாம் காப்பி குடிக்கிறாள் அது கேட்கணும் எனக்கு, ஜபம் பண்றீங்களா, இதெல்லாம் ஒரு நாளைக்கு நம்ம கேட்கல, இப்பதானே நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, மெதுவா இப்ப பாருங்க எல்லாருக்கும் பகவானோட மங்களாரத்தி எல்லாம் எவ்வளவு பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, நம்ம கிளாஸ்ல பாக்குறோம் இல்லையா. சோ இருக்காங்க, எல்லாரும் வரத்துக்கு ரெடியா இருக்காங்க, தெரியாது, வழி தெரியல, ஓ இப்படி இருக்கா, மங்களாரத்தி இருக்கு, போறவங்க போறாங்க, நான் மெதுவா இருந்துக்கிறேன், அவ்வளவுதான். அப்படி இருந்தவங்களுக்கு இப்ப என்னது 8 பேர் 9 பேர்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. சோ எல்லாருமே நம்ம கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே வாங்க. அது போடும்போது என்ன, டிஏஎம் போட்டுதுனாக்கா கணக்கு எடுக்க வருது, இவ்வளவு பேர் 800 பேருக்கு மேல பேர் வராங்க, ஒருத்தர் எப்படி பார்க்க முடியும். அப்ப நீங்க வந்து டிஏஎம் போட்டுட்டு நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட் ஸ்பெஷல் அட்டென்ஷன், பகவான் சொல்றாரு இல்லையா, என்னுடைய பக்தர்களை வந்து அவர் எவ்வளவு நீங்க பக்தி பண்றீங்களோ அவ்வளவு நான் வந்து உங்களுக்கு கருணை காட்டுவேன், அவ்வளவு அவர் வந்து இது என்னது, he will reciprocate according to our devotion. ரெசிப்ரோகேட்னா என்னது, அவர் அது போல நம்மளை கவனிச்சுவார். நம்ம வீட்லயே அப்படிதானே, இல்லை ஒரு குழந்தை வந்து அந்த குழந்தைக்கு நம்ம ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுப்போம், வேற குழந்தை ஒன்றும் கேட்கல, அதை கொடுத்தா அது மட்டும் சாப்பிட்டு போயிட்டே இருக்கும். இந்த குழந்தை நம்ம பின்னாடி இருக்கும், அது வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி எதையாவது கொடுத்து விடலாம், அது மட்டுக்கு விளையாடிட்டு இருக்கும், நம்மளும் நிம்மதியா போன்ல பேசலாம், வாட்ஸ்அப் ஏதாவது நம்ம வந்து நிம்மதியா இருக்கிறதுக்கு அந்த குழந்தைக்கு எல்லாம் பார்த்து நம்ம கொடுத்துடுவோம் இல்லையா. அதே மாதிரி பகவானுக்கு நம்ம எப்படி, நம்ம பகவானை கூப்பிட பகவானை நினைக்க என்ன ஆகும், அப்புறம் நமக்கு வந்து கருணை காட்டுறதுக்கு வேண்டி அவரும் நம்ம பக்கம் பார்த்துட்டே இருக்கார். கண்டிப்பா நம்மளை வந்து சொல்லுவோம் இல்லையா, கடைக்கண் பார்வை எப்படி, அவர் அப்படியே நம்மளை கவனிச்சுதான் இருக்கார். ஆனா நம்ம என்ன பண்றோம், நிறைய மாயையில சிக்கிட்டு இருக்கோம். மாயையில சிக்காம இருக்கிறதுக்கு தான் இந்த 3 மணிக்கு நல்லா தூங்குவா, சாப்பிட்டு நல்லா தூக்கம், அதுல இருந்து அவாய்ட் பண்றதுக்கு தான் இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம். அண்ட் நீங்களே விருப்பப்பட்டு, அதிசயம் என்னன்னா மோஸ்ட்லி இந்த 3 மணி எல்லாம் மோஸ்ட்லின்னு இல்ல, இன் ஜெனரல் பாத்தீங்கன்னாக்கா சாப்பிட்டுருக்கு, அப்படி கொஞ்ச நேரம் அப்புறம் 4-5 மணி வரத்துல இப்படி ஏதோ கதை கேட்கிறோம், பகவானோட போருமே அப்படின்னு நினைப்பாங்க. நீங்களாம் 3 மணி தான் வேணும்னு சொல்லியிருக்கேன், அது அப்படி எனக்கு தெரிய வந்தது, 3 மணிக்கு டீச்சர் வேணும் அப்படின்னு. சரி, அப்ப லாஸ்ட் கிளாஸ்ல கூட வேற ஏதோ டைம் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணல, இல்ல 3 மணி இருந்தாதான் சௌரியம் அப்படின்னு சொன்னீங்க. சோ இது அப்ப நீங்களாம் மாயையில இல்லவே இல்லை, மாயையில இருக்கும், ஆனா அவ்வளவு பாதிப்பு இல்லை. ஏன் நம்ம இஸ்கான்ல வந்துட்டோம், 18 நாள் கோர்ஸ் நிறைய வாட்டி பண்ணிருப்பீங்க, அதுக்கப்புறம் லெவல் 2 முடிச்சுட்டு எல்லாரும் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நான் இன்னும் கேட்கல பர்சனலி, எல்லாரோடும் எல்லாரும் வாங்குங்க, உங்களோட இதுக்கு இல்லாட்ட லெவல் 3 வரதுக்கு எங்க வெர் இஸ் யுவர் சர்டிஃபிகேட் இருந்தாதான் வர முடியும், அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆனா நீங்க அது மாதிரி லெவல் 2 எக்ஸாம்ல எழுதிட்டீங்கன்னாக்கா சர்டிஃபிகேட் வந்தா உங்களுக்கே ஒரு பெருமையா இருக்கும், ஆஹா நான் நல்லா பண்ண, நம்மளே சவாஷ் அப்படின்னு சொல்றப்பல இருக்கும், பண்ணி பார்த்தா தான் தெரியும். அப்ப அந்த மாதிரி நம்ம எழுதிட்டோம்னா கரெக்டா சிஸ்டமேட்டிக்கா கொண்டு போறாங்க, நம்ம we have to just follow, அவங்க என்ன சொல்றாங்களோ சரி
மங்களாத்துக்கு எழுந்துக்க சொல்றீங்களா? சரி, நேற்று வரைக்கும் எழுந்துக்கல, சரி இனிமேலேருந்து எழுந்துக்கிறேன், சோ வாட், அதுக்கப்புறம் படுத்துக்கிறேன். எழுந்துன அப்புறம் தூக்கம் வராது, கொஞ்சம் ஜபம் பண்ண அப்புறம் ஒரு மாதிரி ஒரு தூக்கம் வரப்போ ஒரு 1/2 மணிக்கு அது நேப் சொல்லுவோம். இட் இஸ் நாட் தூக்கம். அந்த ஒரு சீக்கிரம் எழுந்த அந்த ஒரு டயர்ட்னஸ் அப்படி. யார் வேலைக்கு போறது இல்லையா அவங்களுக்கு சொல்றேன், வேலைக்கு போறவங்களுக்கு எல்லாம் முடியாது, அதுக்கப்புறம் போகணும் அவங்களுக்கு. ஆனா என்ன ஆயிடும்னா அந்த பாடி கிளாக்கு யூஸ் டு ஆயிடும். நீங்க காலையில எழுந்துக்கிறதும் அது போல ஒரு ஆக்டிவிட்டிஸ் வரும். ராத்திரி எப்படப்ப 9 மணி ஆகும், எப்படப்ப 8:30 மணி ஆகும், 10 மணி ஆகும் சொல்லிட்டு அப்படி தூங்கிடுவோம். சீக்கிரம் வேலையும் முடியும், தூங்கும். அந்த ஃபுல் தூக்கமாயி காலையில அலாம் வச்சிருந்தாலும் இது ஒரு டைம் எடுக்கும், ஒரு வாரம் அட்லீஸ்ட் எடுக்கும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாம் முழிப்பு வந்துடும். இதெல்லாம் நான் புதுசா எல்லாம் உங்களுக்கு சொல்றதுல நிறைய பேர் வரீங்க. ஏதோ சோம்பேறி தனத்துல இதெல்லாம் எனக்கு வருது இல்லைன்னு நினைக்கிறேன். இல்ல வீட்டுல வேலை இருக்கு, நான் எதுக்கு தான் செய்யறேன், வீட்டுல டப்பா கட்டணும், அது இருக்கு இது இருக்குனாக்கா அதனால நான் வரது இல்லைன்னா ஆன் பண்ணி வச்சிருங்க. வீடியோ ஆஃப் பண்ணினாலும் நோ ப்ராப்ளம். யாரும் ஆன் பண்ணி வச்சிருக்காங்களோ குஜராத்தி டிவோட்டிஸ் தான் பார்க்கணும். அவங்க வீட்லயே பண்ணுவாங்க ஆர்த்தி, இதையும் பார்ப்பாங்க. அவங்க ஏன்னா அவங்க மூஞ்சில தெரியும் அந்த ஆர்த்தி பண்றது. அவங்க டேட்டி எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா அந்த வெளிச்சம் தெரியும். அவங்க வீட்லயே அதெல்லாம் பண்ணுவாங்க. நமக்கு அதெல்லாம் முடியல, டப்பா கட்டணும், வேலையோ என்னெல்லாமோ வேலை இருக்கும், ஆன் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டு அதை கேட்கலாம். அதை கேட்டுனே சமையல் பண்ணலாம், எல்லா வேலையும் பண்ணலாம் இல்லையா? சோ அந்த மாதிரி. அது இல்லாட்டா என்ன ஆகும்னா இந்த மாயை பகவானுடைய ஒரு அம்சம் தான். அது வெயிட் பண்றது. எங்கடப்பா இதை நம்ம பிடிச்சுக்கலாம். நீ என்ன பிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் பகவான் பக்கத்துல போயிட்டேன்னா அது பிடிக்காது நம்மள. எய்தர் திஸ் சைட் ஆர் தட் சைட் தான். பகவான் பக்கத்துல போனோம்னா மாயை ஒண்ணும் பண்ண முடியாது. இல்ல நம்ம பகவானை மறந்துடணும்னா மாயை அப்படியே அந்த மேக்னெட் இழுக்கும் இல்லையா, அந்த மாதிரி இழுத்துடும் நம்மள. எல்லாம் எனிதிங் அதர் தென் பகவானை தவிர நம்ம ஏதாவது நினைத்தோம்னா அது மாயை தான், கண்டிப்பா மாயை தான். சோ அதனாலதான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா. அது 3 மணிக்கு நீங்களாம் வர்றதுனாலே நீங்களாம் மாயையில சிக்கலன்னு தான் அர்த்தம். அப்ப நாங்க 7 மணிக்கு சீரியல் பாக்குறோம்னா வேண்டாம். சரி 7 மணிக்கு நம்மளுடைய இது எல்வன் போயிட்டு இருக்கோம், அங்க உட்காந்துங்க அட்டெண்டியா போயிட்டு உட்காரலாம். நிறைய பகவத்கீதாலாம் நமக்கு இன்னும் படிக்கணும். நிறைய விஷயங்கள் தெரியாது. நான் என்ன சொல்றேன்னா, நான் உங்களை சொல்ல, எனக்கே நிறைய விஷயம் தெரியாது, இன்னும் படிக்கணும். அப்ப இந்த மாதிரி டைம் கிடைச்சா நானும் போயிட்டு உட்காருவேன். இல்ல ஆன்லைன் இந்த வீடியோ அதையாவது போட்டு என்ன சொல்றது ரெக்கார்டிங் அதை போட்டா கேட்டுன்னு இருப்பேன். நிறைய ஏன்னா ஒரு டீச்சர்ஸ் சொல்லும் போது அவங்களோட அனுபவத்தோட சொல்லுவாங்க, ஒரு கோர்வையா அழகா சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அதுல இருந்து நமக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும். சோ அந்த மாதிரி நம்ம என்ன எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், எப்போ நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் புக் ரீடிங் செஷன் நிறைய போகுது, அது பண்ணலாம். காலையில எழுந்தாலே நமக்கு இதை பாகவதம், ஷார்ட் பாகவதம், பெரிய பாகவதம், சைத்தன்ய சரிதாமிருதா கண்டினியூஸ். அப்புறம் எங்களுக்கு எல்லாம் சமைக்க வேண்டாமான சமயங்கோ எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ சமைச்ச அப்புறம் இது பண்ணலாம். இல்ல இங்க வேலைக்கு போறவங்களுக்கும் டிராவல் பண்ணும்போது கேட்கலாம். அந்த மாதிரி வி ஷுட் ட்ரை டு இருக்கிற 24 மணிக்கூர் தான் எல்லாருக்கும் இருக்கு. அந்த 24 மணிக்கூர்லயும் எவ்வளவு நம்ம பகவானை நினைக்கிறதுல யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வி ஷுட் பி ஸ்மார்ட். அவ்வளவுதான். யாரும் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க, ஃபாலோ பண்றோமா இல்லையா, நமக்கு தனியா வந்திருக்கோம், தனியா தான் போறோம். அவங்க கைட் பண்றாங்க, நம்ம பண்ணினோம்னா அது நமக்கு நல்லது. we are taking the opportunity. ஏன்னா இதுல ஃபீஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஃப்ரீயா சொல்லி கொடுக்குறாங்க. சோ நம்ம அதை ஃபாலோ பண்ணலாம். நான் எனக்கு சொல்லிக்கிறேன், எகைன் எவ்ரி டைம் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி என்னத்துக்கு இந்த மாதாஜி இதெல்லாம் பேசாங்க, நான் எதுக்கு தானே செய்யறேன், ஜபம் பண்ண தானே செய்யறேன்னு நினைக்காதீங்க. சிலப்ப நானும் சோம்பேறியா தான் இருக்கேன். 16 ரவுண்ட் பண்றேன் காலையில, அதுக்கு மேலதான் பண்றேன். இருந்தாலும் போராது, இவ்வளவு இதுக்கு வந்ததுக்கு இன்னும் நிறைய பண்ணணும்னு எனக்கு எப்பவுமே அது தோணும். போராது, நீ இன்னும் போராது, சே நீ இன்னும் இம்ப்ரூவ் பண்ணல அப்படின்னு தோணிட்டே இருக்கும். ஓகே, அப்ப என்னது, நம்ம மாயையில வசப்படுகிறோம். அதுதான் 2வது குறைபாடு. 3வது என்னது, ஏமாற்று குணம். ஏமாத்துறோம் அப்படின்னு. என்ன ஏமாத்துறோம் தான், இப்ப கிளாஸ்க்கு இன்னைக்கு வரலன்னா ஆக்சுவலி வேற ஏதோ வேலை இருந்திருக்கும், சம் அதர் ரீசன் தே வில் கிவ், அந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். கிளாஸ் மாத்திரம் இல்ல, எனிவேர் அந்த மாதிரி. சோ ஏமாற்றும் குணம் உள்ள இதுதான் மனிதர்கள் தான் நாம எல்லாருமே, இல்லைன்னு சொன்னாலும் இருக்கு. அப்புறம் இறுதியான குறைபாடு என்னது, நமது புலன்கள் பக்குவமற்றவை. அது நம்ம பார்த்தோம். நம்மளுடைய காது, கண்ணு, மூக்கலை ஒரு லெவல் வரைக்கும் தான் தெரியும். ஏன் ஒரு வயசுக்கு அப்புறம் கண்ணாடி எக்ஸ்ட்ராவா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் போட்டாதான் கண்ணு தெரியும், இல்லாட்ட கண்ணு தெரியாது. காது இன்னும் வயசாயிடுச்சுன்னா காது கேட்காது, அப்போ அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். நுகரும் சக்தி எல்லாம் நம்ம உறுப்புகளும் என்னது, இந்த புலன்கள் எல்லாம் கொஞ்சம் வீக் ஆகும்போது அது ஈவன் அதர்வைஸ் இப்ப வயசான அப்புறம் தான் அதெல்லாம் வீக்கா போகணும் இல்லை, ஒரு அளவுக்கு தான் நம்மளால பார்க்க முடியும், ஒரு அளவுக்கு தான் கேட்க முடியும். பெரிய வீடுறதுன்னா வேற ரூம்ல இருந்து கூப்பிட்டாலும் கேட்காது, நமக்கு பக்கத்துல வந்து கூப்பிட்டாதான் கேட்கும். அந்த மாதிரி நமக்கு எல்லாருக்கும் எப்படி புலன்கள் பக்குவமற்றவை. இது ஒரு கொலோக்கியலா, தட் இஸ் ரெகுலர் நடைமுறையில நம்ம பண்ற அந்த இதுதான் நான் சொன்னேன். சோ நம்ம கோரிலேட் பண்ணலாம். மெயினா அந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லும்போது அந்த மாதிரி நம்ம கோரிலேட் பண்ணலாம், கரெக்ட்னு தோணும். அப்புறம் ஆன்மீகத்துல நம்ம அதை அப்ளை பண்ணலாம். இதுல வேற என்னெல்லாம் கொடுத்திருக்காங்கன்னாக்கா, இந்த புலன்களின் உதவியால் அறிவை, வேதத்தை உங்களிடம் என்ன சக்தி உள்ளது, எனவே பக்குவமற்ற இந்த புலன்களின் உதவியால் வேதத்தை பெறலாம் என்று எதிர்பார்க்க முடியாது. சாதாரண கண்கள், சாதாரண செவி, ஒண்ணுமே பக்கத்து ரூம்ல கேட்டு கூப்பிடுறாங்கன்னா கேட்காது. இங்க நான் இவ்வளவு நேரமா கத்தின்றதே அப்படின்னா, அப்படியா கேட்கவே இல்லையே அப்படின்னு.
அப்போ அவ்வளவு பெரிய வேதங்களை படிக்கிறதுக்கு நம்மளுக்கு இந்த கண்ணு காது எல்லாம் போருமா, நம்மளுக்கு இந்த திறனால வருமா? வராது. we need a ப்ராப்பர் ஆச்சாரியா. எந்த மாதிரி ஆச்சாரியா? இந்த என்னது குச்சுவா குரு பரம்பரா, அவருடைய குரு யாரு, அவருடைய குரு யாரு, எங்கேருந்து ஆரம்பித்தார்கள், அவர் எந்த என்னது பிலாசபி ஃபாலோ பண்றாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா. ஈவன் புக்கு வாங்குறதானோ நான் ஃப்ரீயா கொடுத்தா நான் அதை படிச்சேன், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இல்ல சீப்பா இருந்தது, ஸோ ஐ பாட் தட் பகவத்கீதா புக், அதை படிச்சேன், அதுல இருந்தாலும் நம்ம வெளியில வந்துடணும். இஷ்டணும் அதுக்கு நம்மளோட காஸ்ட்லியா, நம்மளோட ஒன்றும் காஸ்ட்லி எல்லாம் கிடையாது. நம்ம புக்கு இப்ப L3ல இருக்கனாக்கா எல்லாருமே புக்கு யூஸ் பண்ணோம்னா, ஆன்லைன் இருக்கும் இல்லைன்னு இல்லை, பட் புக்குன்னா நம்ம மார்க் பண்ணலாம், பென்சிலால மார்க் பண்ணலாம், ஒரு புக் மார்க் வைக்கலாம், திரும்பி படிக்கணும் தோணும். அப்ப அந்த ஹைலைட் நான் இதுல ஹைலைட் பண்ணிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி ஹைலைட்ல நம்ம இதுலயே பண்ணலாம். அப்ப நீங்க பண்ணிருக்கீங்களா அந்த மாதிரி பண்ணலாம், இது உங்களுக்கு காட்டுறது வேண்டி பண்ணிருக்கேன். அதனால இது என்னது, இப்ப எலக்ட்ரிசிட்டி இருக்கு, நம்ம இன்டர்நெட் இருக்குன்னு தான் உங்களுக்கு காட்ட முடியும், இல்லாட்ட என்ன ஆகும், கிளாஸே இருக்காது. இல்ல குறைபாடு இருக்கு இதெல்லாமே. அதனால நம்ம என்னது, நீங்க L3ல இருக்கிறதுனால மெதுவா வாங்கும், அவசரம் இல்லை. ஆனா புக்கு இஸ் அ மஸ்ட். ஏன்னா புக்கு இஸ் ஆல்சோ ஒரு ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணா தான். நம்ம புக்கையும் வந்து நார்த் இந்தியன்லாம் அந்த மாதிரி பண்ணுவாங்க, எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டுல இருக்கு டெஃபினட்டா. நம்ம சரஸ்வதி பூஜை எல்லாம் பண்ணும்போது என்ன பண்றோம், எல்லா புஸ்தகம்லாம் வைத்து நமஸ்காரம் பண்ணி, புஸ்தகம் நாட் ஈவன் புஸ்தகம், எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், ஆயுதங்கள், ஆயுத பூஜையில நம்ம இதுலயும் தான் இருக்கே தமிழ்நாட்டுல எல்லாம் இல்லையா, எல்லாத்துக்கும் நம்ம வந்து மரியாதை கொடுக்குறோம். ஆனா நம்ம என்ன அந்த ஒரு நாளைக்கு தான் கொடுக்குறோம் மரியாதை, அதுக்கப்புறம் அது எங்கேயோ கிடக்கும். அந்த மாதிரி இல்லாம அதெல்லாம் கால் பட்டாலும் அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், அதுக்கு வேண்டிதான். ஓகே, அப்ப நம்ம என்னது, நம்ம இந்த புலன்கள்லாம் ஒன்றும் பர்ஃபெக்ட் இல்லை. அப்ப இந்த புலன்கள் பர்ஃபெக்ட் இல்லாத சமயத்துல நம்ம இந்த இதை வேதங்களையெல்லாம் அறிய முடியுமா? முடியாது. சோ அதனால கட்டுண்ட வாழ்வில் நம்மால் முழுமையாக இந்த அறிவை எவருக்கும் வழங்கவும் முடியாது, நம்ம படிக்கவும் முடியாது. அப்புறம் என்னது, பகவத்கீதாலே சொல்லியிருக்கு, நீங்க இந்த கிடைத்த அந்த நாலேஜை நீங்க வந்து இது பண்ணணும். என்னது, வி ஷுட் டிஸ்ட்ரிபியூட்னா என்ன அர்த்தம், வேறொருத்தருக்கு சொல்லி கொடுக்கலாம். ஐயோ சொல்லி கொடுக்கலாம் தெரியும், ஏதோ ஒண்ணு தெரியும் இல்லையா, நம்ம ஆத்மா, நம்ம பாடி இல்ல, அட்லீஸ்ட் அந்த ஒரு மேஜர் இது வந்திருக்குமே. ஏன்னா செகண்ட் சாப்டர்லயே சொல்லி கொடுத்தாச்சு, 18 நாளும் அதுதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் லெவல் 2 திரும்பி பகவத்கீதா படிச்சுட்டோம். அப்ப இதையாவது நம்ம வந்து உன்னத்தால் சொல்லி ஆன்மீகத்துல அவங்க கொண்டு வந்தா ஒண்ணு இல்ல, ஆன்மீகத்தை கொண்டு வந்தா பகவானுக்கு பிடிக்குமா, வேற ஒண்ணும் கிடையாது. அதீவமே பிரிய அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லியிருக்காரு, ஒரு இதுலயும் சொல்லியிருக்காரு, எவங்களெல்லாம் எனக்கு பிடிக்கும், இந்த மாதிரி குவாலிட்டி இருந்தா பிடிக்கும். 18வது சாப்டர் சிகரம், அதுல வந்து இதான் சொல்றாரு, யாருக்கு வந்து இதை என்னது சொல்லி கொடுத்து எல்லாம் பக்தினா என்னது சொல்லி பகவானின் நாமம் சொல்ல வச்சு அவங்களெல்லாம் பக்தி மார்க்கத்தை கொண்டு வரவங்களுக்கு டைரக்ட் அங்க ரிசர்வேஷன் பர்ஃபெக்டா நமக்கு. ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து எப்படி பண்ணோம், இது ஆனா நம்மளோட இந்த புலன்களை வைத்து நம்மளால பண்ண முடியாது, அப்போ வழங்கவும் முடியாது அப்படி போட்டிருக்கு. நம்ம இது வரைக்கும் படிச்சோம், இதெல்லாம் படிச்சோமே. அப்ப இதை 4 பிரிவுகளை பத்தி பார்த்தோம். பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்ரர், இந்த 4 சமுதாய பிரிவுகள் ஆவர். பிரம்மனை அறிந்த மிகச்சிறந்த, ஓகே அதெல்லாம் டீட்டெயிலா படிக்க வேண்டாம். கூட்டிருக்கலாம் சாதாரண அறிவை. இப்ப சாதாரண அறிவு என்னது, நம்ம இது படிச்சோமே, என்னது நம்ம இது இந்த மலம் கழித்தா என்ன பண்றோம், நம்ம கை கழுவணும். ஆனா ஏன் பசுவோட இது இருக்கே சாணம், அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பசுவோட டங், சாணம் தானே சொல்லுவாங்க இல்லையா. அப்புறம் வரட்டி, அது வந்து இதா எடுத்துன்னா ட்ரையா எடுத்துன்னா வரட்டி சொல்லுவாங்க, இல்லாட்டா அது வந்து சாணம். அந்த அதுவும் அதோட இதுதானே, சாணம் தானே. பட் ஏன் அதுக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு, அப்படிதான் ஸ்கிரிப்சர்ல சொல்லியிருக்கு. So we have to, அது இன் ஜெனரல் எஸ், ஆனாலும் இது வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அதுதான் நமக்கு வந்து வேத வாக்கு. அதான் வேத வாக்குன்னு என்று சொல்றோம், அதுல ஒரு வாக்கு இருக்கு, அதுதான் நம்ம கடைபிடிக்கிறோம். அதுல என்ன சொல்லியிருக்கு, அந்த கவோட அந்த இதுல தட் இஸ் கவ், அந்த என்னது பசுவோட சாணத்துல நல்ல ஒரு இது இருக்கும். இப்ப நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்றாங்க, மஞ்சப்பொடியிலேயே இப்பதான் ரிசர்ச்சே பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளாம் அந்த காலத்திலேயே மஞ்சப்பொடி போட்டு கூடி எல்லாம் தொண்டையெல்லாம் சரியா போயிடும் அப்படிம்பாங்க இல்லையா. தொண்டை கரக்கரான்னு இருந்தா என்ன பிடிச்சிடுவா, பால்ல வந்து மஞ்சப்பொடி போட்டு குடிச்சிடும் ராத்திரி, அது குடிச்சேனாக்கா கொஞ்சம் சரியா எதம்மா குடிக்கணும். இப்பதான் மஞ்சப்பொடினா என்னது, அப்புறம் என்னது என்னெல்லாமோ இப்ப கண்டுபிடிக்கிறாங்க. அமேசான்ல பார்த்தா தேங்காய் நார்லாம் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் நார்லாம் நம்ம எப்போ அந்த காலத்துல எல்லாம் பாத்திரம் தேய்க்கிறது அதெல்லாம் தான் யூஸ் பண்ணிருந்தோம், ஒன்னும் வேஸ்ட் பண்ண மாட்டோம். எது இருந்தாலும் ஏதோ அது தீஞ்சு போய் ஆனாலும் அதையும் நம்ம ஏதோ யூஸ் பண்ணுவோம் இல்லையா. சோ இதெல்லாம் நம்ம என்னன்னா, நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் ஆர் சோ வெரி, அவ்வளோ ப்ரெஷியஸ், அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கு. அது நமக்கு எடுத்து சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. அந்த மீன்ஸ் யாரும் இல்லைன்னு இல்லை, இருந்தாலும் நமக்கு வந்து அப்ரோச் பண்றதுக்கு ஆளுகள் இல்லாம இருந்தாங்க. ஆனா இஸ்கான் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் வாங்க, there is no disparity at all. எந்த இதா இருக்கட்டும், எந்த ஜாதியா இருக்கட்டும், மதமா இருக்கட்டும், எல்லாரும் வாங்க கிருஷ்ண பக்தி பண்ணுங்க.
நாட் ஈவன் இந்துஸ்னு கிடையாது, ஈவன் அமெரிக்கன். இப்ப நிறைய நல்ல ஃபாரினர்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லாம் ஒரு காலத்து கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் இருந்திருப்பாங்க, வேற என்ன நிலமும் மதம் இருக்கேன். பட் கிருஷ்ணா ஒரு கடவுளை, கடவுள் ஒன்றுதான் சொல்றோம் இல்லையா, அது கிருஷ்ணா ஃபார்ம்ல நீங்க பண்ணும்போது என்னது, இன்னும் அதோட வந்து மகத்துவம் தெரிய வரும். நிறைய பேர் இப்போ வந்துட்டாங்க. இந்தியால இன்னும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு பாக்கி இருக்கு. நம்ம வீட்லயே பார்த்தா நம்ம பண்ணுவோம். நம்ம போய் பக்கத்துல யாராவது பசங்களா இருக்கட்டும், இல்ல நம்ம புருஷனா இருக்கட்டும், இல்ல புருஷனுக்கு ஹஸ்பண்ட் வந்திருப்பாங்க, ஒய்ஃப் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம் ஒரு வீட்டுல. குடும்பமே பண்றோம்னா வெரி லக்கி. குடும்பமே பண்ணித்தானே எப்படி இருக்கும், எல்லாருமே குடும்பம் முழுக்க பிரசாதம் தான் சாப்பிடும், குடும்பம் முழுக்க ஜபம் பண்ணணும், எப்படி இருக்கும் அந்த அந்த மாதிரி இருக்காங்க, நிறைய ஃபேமிலி அந்த மாதிரி இருக்காங்க. பட் இன் ஜென்ரல் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் குறைபாடு உள்ள நம்ம இன்னும் அதோட தெரியல, இம்பார்ட்டன்ஸ் தெரியல. ஓகே, இப்ப இதெல்லாம் பார்த்துட்டோம். நம்ம இதுலதான் இருந்தோம். எங்க ஒரு தாயிடம் இருந்து தான் நமக்கு அதெல்லாம் படிச்சோம். இந்த தாய் தான் வந்து நமக்கு ஒரு குழந்தை பிறந்ததுனாக்கா அது யாரு, இந்த குழந்தைக்கு அப்பா யாரு, இதுதான் அப்பா சின்னதுல இருந்து அதை சொல்லி கொடுத்து வளர்த்தி, அப்ப அது குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியறது அந்த தாய் தான் வந்து சொல்லி கொடுக்குறான். பிகாஸ் அந்த தாய் கூட தான் இருக்காரு. ஓகே, அப்போ இதெல்லாம் அப்புறம் என்ன படிச்சோம், நம்ம இது வரைக்கும் இருந்தோன்னே தெரியல. எது வரைக்கும் படிச்சோம்? சப்த பிரமாணம் இதுவும் படிச்சோமா? கேன் எனிபடி கைட் மீ, எது வரைக்கும் படிச்சோம்னு? இருக்கீங்களா இல்லையா? யாரும் இல்லையா கிளாஸ்ல? மாதாஜி 4 இருக்கும் 4 மாதாஜி. வரைக்கும் தான் படிச்சேன் மாதாஜி. 4வது பேஜா? 4வது பேஜ் சப்த இது படிச்சோமா? சப்தம் எல்லாம் படிச்சோமா? புலன்களை பக்குவமற்ற அது வரைக்கும் மாதாஜி. அந்த 4 பார்ட் மட்டும் தான் நீங்க சொல்லி கொடுத்திருக்கீங்க மாதாஜி. என்பது புலனாகும். இது வரைக்கும் தான் நினைக்கிறேன் இல்லையா? இந்தியாவில் நீ இப்படி செய், இது மாத்திரம் படிச்சோம். இந்தியாவில் நீ இப்படி செய்ய வேண்டும் என்று ஒருவன் மற்றவனிடம் சொன்னால் இது என்ன வேத வாக்கா? வாதம் செய்யாமல் அப்படியே ஏற்பதற்கு. ஏன்னா வேத வாக்குன்னா என்ன அர்த்தம்? அது அப்புறம் அதுக்கு இதே கிடையாது, ஆர்குமெண்டே பண்ணக்கூடாது. வேதத்துல எழுதியிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிடணும். பாக்கி ஏதாவது இருந்ததுனாக்கா ஏன் எதுக்குன்னு கேட்கணும் என்று அடுத்தவன் கூறுவான். வேத கட்டளைகளை விளக்க முடியாது, மாறாக அவற்றை உள்ளது உள்ளபடி கவனமாக கற்றறிந்தால் அவையெல்லாம் சரியானவை என்பது புலனாகும். அது கண்மூடித்தனமா நம்ம ஏற்கவும் வேண்டாம். அது எப்படி ஏன் அதை சொல்லியிருக்காங்க சொல்லிட்டு இது ஆச்சாரிய பரம்பரை அந்த மாதிரி படிச்சோம்னா அவையெல்லாம் சரியானவை என்பது புலனாக. இப்போ கவனமாக கற்றறிந்தால் எப்படி கற்றறியணும்? த்ரூ இந்த மாதிரி இது ப்ராப்பர் இன்ஸ்டிடியூஷன். இப்ப யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, ஈஷோபனிஷத் கிளாஸ் நடத்துறோம், ஜஸ்ட் 500 200 கம் அண்ட் லேர்ன். பட் அவங்க என்ன விதத்தை சொல்லி கொடுப்பாங்க தெரியாது இல்லையா? நம்ம வந்து இப்ப இங்கெல்லாம் கன்காக்டட் ஸ்டோரி அப்படின்னா எனக்கு தோணினா போல நான் சொல்லி கொடுக்குறேன், அந்த மாதிரி வரவே வராது. ஆச்சாரியர்கள் என்ன எழுதியிருக்காளோ அதுதான் நம்ம சொல்றேன். இது எழுதினது யாரு? பிரபுபாதர் எங்கேருந்து எழுதியிருக்காரு? ரூப கோஸ்வாமி. அது அவரோட இது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அது சொல்றேன், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் டிவோஷன். இது ஈஷோபனிஷத், அதுக்கு முன்னாடி அது என்னது, நம்ம வேதங்களை தான் எடுத்து இவர் வந்து பொழிப்பெயர்த்து ஈஸியா நமக்கு புரியறா போல கொடுத்துருக்காரு. இல்லாட்டா ஈஷோபனிஷத் சும்மா புக்கு நான் வாங்கினேன் ஈஷோபனிஷத் ஒன்னும் புரியாது. நம்ம லெவலுக்கு அவர் கீழே இறங்கி, ஒரு டீச்சரோட இதே அப்படிதான். ஒரு டீச்சர்னா என்னொருத்தம் ஒருத்தர் நம்ம சொல்லி கொடுக்கணும்னா அவங்க லெவலுக்கு நம்ம இறங்கி வந்து சொல்லி கொடுக்கணும். ஒரு டீச்சர் கேஜிக்கு சொல்லி கொடுக்குறாங்க வச்சுக்கலாம், அந்த கேஜி எல்லாம் பேசி நவுன் அட்வர்ப் இங்கிலீஷ்ல எல்லாம் அந்த மாதிரி பேசினாலும் புரியாது அவங்களுக்கு. ஏ ஃபார் ஆப்பிள் அவ்வளவுதான் தெரியும். அடுத்த லெவல் போனாதான் ஏ ஃபார் ஏரோப்ளனும் இருக்கா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல அவங்க அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவா கேஜி டீச்சர்? அந்த லெவல்ல அது இறங்கி, எனக்கு தெரியுமே, நான் பிஹெச்டி படிச்சிருக்கேன், அப்ப நான் பெருசா பேசுறேன், அது கிடையாது. டீச்சர் இஸ் அ பர்சன், குரு. அதனாலதான் அவங்களுக்கு பேரு குரு. அப்படின்னா என்னது? குனா இருட்டு, ரூனா அகற்றுறது, இருட்டை போக்குறவா. அப்படின்னா இப்போ சுவிட்ச் இருக்கே, லைட் இருக்கே, அப்படி இல்லை. இங்க இருட்டுங்கிறது எதை மீன் பண்றாங்க? அஜ்ஞானத்தை மீன் பண்றாங்க. அது அஜ்ஞானத்தை குறிக்கிறது. அந்த அஜ்ஞானம் எவ்வளவு விஷயம் நமக்கு தெரியாது. அப்ப அந்த குரு யாரோ நமக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா அவங்கதான் நமக்கு குரு. அவங்க வந்து இந்த நாலேஜ் அப்படின்னா எது வேணாலும் அவங்க குரு அப்படின்னு நம்ம பேச்சு பண்ண சொல்லலாம். நீ அதெல்லாம் சொல்லி கொடுத்தே குருன்னு இல்லை. ஆன்மீக விஷயமா யாரோ நமக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னா அது சீர பரம்பரையில வந்து அவங்களா இருந்ததுனாக்கா அவங்கள நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், அவங்கதான் குரு அப்படின்னு. ஓகே, என்னது இதுல கவனமாக கற்றிருந்தால் அவையெல்லாம் நமக்கு சரியா புலப்படும். எஸ், யாரு படிக்கிறீங்க இன்னைக்கு? மாதாஜி ஜபம் பண்ண மாதாஜி 2 பேரும் தான் ஃபர்ஸ்ட் படிப்பாங்க, அப்புறம் பாக்கி விழுவா. படிக்கிற மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ற பழகுங்க மாதாஜி, நீங்க எல்லாம் படிக்கணும். ஹேண்ட் ரைஸ் பண்ணா இப்ப எனக்கு தெரியும். ஓ, நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. தெரிஞ்சதா? ஹேண்ட் ரைஸ் பண்ண தெரியுமா? தெரியாதா? தெரியுமா? ஓகே, பண்ணுங்க. அப்போ வேதங்கள் மனித எங்க ஹேண்ட் ரைஸ் எங்க மாதாஜி? நான் ஹேண்ட் ரைஸ் பண்றேன். இதெல்லாம் சும்மாதான் விளையாடுறேன். டோன்ட் பி ஐயோ இந்த மாதாஜி எப்படி இருக்காங்க, ஸ்கூல்ல டீச்சர் கூட தேவலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட் கேஷுவலா இருக்கலாமே அப்படின்னு. மாதாஜி நீங்க படிங்க அருள்மொழி, அப்புறம் பாக்கி சொல்லுவா அருள்மொழி மாதாஜி, அப்புறம் இந்த மாதாஜி படிக்கலாம். யாரு?
இங்க தன தன என்னது நான் பேர் தனலட்சுமி மாதாஜி தனலட்சுமி தனலட்சுமி. இன்னைக்கு உங்களோட பேர் வேதங்கள் படிங்க படிங்க. sorry. வேதங்கள் மனித அறிவினால் தொகுக்கப்பட்டவை அல்ல. வேத ஞானம் ஆன்மீக உலகிலிருந்து பகவான் கிருஷ்ணனிடமிருந்து வருவதாகும். வேதங்களுக்கு மற்றொரு பெயர் ஸ்ருதி. செவியுறுவதால் பெறப்படும் அறிவு ஸ்ருதி எனப்படுகிறது. இது சோதனையை சார்ந்த அறிவல்ல. ஸ்ருதி தாயை போன்றதாக கருதப்படுகிறது. நாம் தாயிடமிருந்து எவ்வளவோ அறிவை ஏற்கின்றோம். உதாரணமாக, உங்கள் தந்தை யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள விரும்பினால் யாரால் உங்களுக்கு பதிலளிக்க முடியும்? உங்கள் தாய் மட்டுமே. இவரே உன் தந்தை என்று தாய் கூறினால் நீங்கள் அதை ஏற்றாக வேண்டும். அவர் உங்கள் தந்தையாக என்பது ஆராய்ந்து அறிவது சாத்தியமில்லை. அதுபோலவே உங்கள் அனுபவத்திற்கும் ஆராய்ச்சிக்கும் புலன்களுக்கும் அப்பாற்பட்ட ஒன்றை பற்றி அறிய வேண்டுமெனில் நீங்கள் கேள்விக்கே இடமில்லை. வேதங்களை ஏற்றாக வேண்டும். இதில் ஆராய்ச்சி என்னும் கேள்விக்கே இடமில்லை. இவை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட முடிவுகள். முன்னரே கூறப்பட்டதை போல தாயின் உண்மை என்று தாயின் கூற்றை உண்மை என்று ஏற்றாக வேண்டும். வேறு வழி இல்லை. இப்ப இதுல இருந்து என்ன தெரியாது? ஸ்ருதினா என்ன அர்த்தம்? காதால கேட்கறது. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப நம்மளோட இதுலயே அப்படித்தான் சொல்றாங்க இல்லையா? அந்த நவவீத பக்தியில ஃபர்ஸ்ட் என்னது? காதால கேட்கறதா இம்பார்ட்டன்ஸ் சொல்றாங்க. அதனாலதான் கிளாஸ்ல வந்து சும்மா கேட்கலாம். 18 days கோர்ஸ்ல ஒண்ணுமே தெரியாது சில பேருக்கலாம் இல்லையா? சும்மா வருவாங்க, கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ காதால கேட்கறது தான் வந்து ஃபர்ஸ்ட். அப்புறம் நம்ம கேட்டு நாக்கு பழகிடும். அப்ப நாக்கு சொல்லறதுக்கு ட்ரை பண்ணும். அது பண்ண என்ன ஆகும்? அப்பதான் நமக்கு 2 கோஆர்டினேஷன் வரும்போது பகவானை நினைக்க தோணும். சோ நம்ம ஜபத்துல என்ன பண்றோம்? நம்ம வாயால சொல்றோம், அதையே நம்ம கேட்கிறோம், பகவானை நினைக்கிறோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், 3ம் அந்த நவவித பக்தியில 3 பாஸ் ஆயாச்சு நம்ம. ஆனா கரெக்டா பண்ணும். இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன் ஜபம் பண்ணேன்னா அதெல்லாம் ஃபெயில் தான். வாயை நோ சொல்றது, மைண்ட் எங்கேயோ இருக்கு, காது வேற ஏதோ பக்கத்து இதுல வந்து ஏதோ மியூசிக் கேட்கறது, அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த இது இல்லை, என்னது இஃபெக்ட் வராது. ஸோ வி ஹேவ் டு அனதர் ஷவன். அப்போ இது வந்து தாய் வந்து குழந்தை, சின்ன குழந்தையிலேருந்து அது கேட்டு பழகி, அது என்ன காதால தான் கேட்கறது இல்லையா? கேட்டு பழகிறது எல்லாமே. ஒரு பேச்சு, ஆப்பிள் எங்க, இது ஃபேன் பாரு எல்லாம் சொல்லி கொடுப்போமே. அப்போ அது காதால கேட்டு படிக்கிறது அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி ஜஸ்ட் கொலோக்கியல இந்த நம்ம டே டு டே லைஃப்ல இந்த மாதிரி பண்ணுவோம். அதே போலதான் ஆன்மீகத்துல நம்ம எப்படி இருக்கணும்? படிக்கணும். ஃபர்ஸ்ட் காதால கேட்கணும் இந்த மாதிரி இதெல்லாம். இப்போ நீங்களாம் கேட்டப்புறம் இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. 2வது ஸ்டேஜ் இது. நீங்க கேட்டு படிச்சு இது அப்படி யூஆர் அப்சர்விங் இல்லையா? மைண்ட்ல ஏத்துக்கிறீங்க. என்னது பகவானோட பத்தி அதெல்லாம் படிக்கும் போது என்ன ஆகும்? அதுதான் ஒரு உண்மைன்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் வரும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் யாரு? நான் சொன்னேன் இந்த தனலட்சுமி மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணலையா மாதாஜி? இங்க இருக்காங்க. பண்ணிருக்கேன். படிங்க. வேதங்கள் தாயாக கருதப்படுகின்றன. பிரம்மதேவர் பிதாமகராக கருதப்படுகிறார். ஏனெனில் வேத ஞானத்தின் அறிவை முதலாக பெற்றவர் அவரே. படைப்பின் தொடக்கத்தில் முதலில் தோன்றிய உயிர்வாழி பிரம்மாவே. அவர் வேத ஞானத்தை பெற்று அதை நாரத முனிவருக்கும் பிற சீடர்களுக்கும் மகன்களுக்கும் போதித்தார். அவர்களும் அதனை தத்தமது சீடர்களுக்கு வழங்கினர். இவ்விதமாக வேத ஞானம் சீட பரம்பரை வாயிலாக கீழிறங்கி வருகிறது. வேத ஞானத்தை இவ்வாறே புரிந்து கொள்ள வேண்டுமென்று பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒருவேளை நீங்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டால் கூட இந்த முடிவைத்தான் அடைவீர்கள். எனவே நேரத்தை மிச்சப்படுத்த வேதங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். தந்தை யார் என்பதை அறிய தாயின் வாக்கை ஒப்புக்கொள்வதாக இருந்தால் அவள் சொல்வதை வாதம் செய்யாமல் அப்படியே ஏற்கலாம். 3 வகையான பிராமணங்கள், சாட்சியங்கள் உள்ளன. பிரமாணங்கள், சாட்சியங்கள் உள்ளன. பிரத்யக்ஷ, அனுமான, சப்த. அவ்வளவுதான். பிரத்யக்ஷ என்றால் நேரடியான சாட்சியம். நமது புலன்கள் பக்குவமானவை அல்ல என்பதால் நேரடியான சாட்சியம் அவ்வளவு நல்லதல்ல. நாம் தினமும் சூரியனை பார்க்கின்றோம். அது ஒரு சிறிய தட்டினை போன்று தோற்றமளிக்கிறது. ஆனால் உண்மையில் சூரியன் பல்வேறு கிரகங்களை விட மிக மிக பெரியது. நம்முடைய இந்த பார்வையின் பயன் என்ன? எனவே நாம் நூல்களை படித்து சூரியனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது.
அதனால் நேரடி அனுபவம் பக்குவமானதல்ல. அடுத்தது அனுமான அறிவு. இப்படி இருக்கலாம் என்று யூகித்தறிவது. உதாரணமாக, டார்வின் உடைய கொள்கையில் இஃது இப்படி இருக்கலாம், அஃது அப்படி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது விஞ்ஞானமாகாது. அஃது அனுமானமே என்பதால் அதுவும் பக்குவமான அறிவாகாது. அதிகாரபூர்வமான இடத்திலிருந்து பெறும் அறிவே பக்குவமான அறிவாகும். வானொலி நிலைய அதிகாரிகளிடமிருந்து பெறும் நிகழ்ச்சி நிரலை நீங்கள் அப்படியே ஒப்புக்கொள்கிறீர்கள், அதனை மறுப்பதில்லை. அதிகாரபூர்வமான இடத்திலிருந்து பெறப்பட்டிருப்பதால் அதை சோதிக்க வேண்டிய தேவையில்லை. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஸோ இதுல இருந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இதெல்லாம் நீங்க இன்கேஸ் யூஆர் மேக்கிங் நோட்ஸ் எடுத்துக்கிறீங்கன்னா இதெல்லாம் எழுதலாம். ஒன்றும் புரியும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம இது இப்ப நம்ம இது வேதங்களை வந்து தாயாக நம்ம கருதுறோம். ஏன் நமக்கு அந்த மாதிரி தான் நம்ம வந்து தாய் தான் நமக்கு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சொல்றாங்க. ஷீ இஸ் த ஃபர்ஸ்ட் லேவ். அந்த பேபி அடுத்துன்னு அவங்க பேபியை வளர்த்துறதே ஒரு பழமொழி உண்டு இல்லையா? உன்ன பழமைக்கு வந்து பழமொழி எல்லாம் வந்துட்டோம் மைண்ட்ல. அதாவது எந்த குழந்தையும் பிறக்கையிலே நல்ல குழந்தை தான், அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பிலே. அன்னை வளர்ப்பிலே. அதெல்லாம் எங்க அவருக்கு நம்ம யாரு எழுதினாலும் ஆஹா ஆஹான்னு சொல்லியிருக்கோம். அவெல்லாம் இங்கேருந்து எடுத்ததுதான். எல்லாம் ஸ்கிரிப்சர்ல சொல்றதுதான். நம்ம இப்ப உல்டா பண்ணிட்டோம். இதுல இப்ப ஈசோபநிஷத்துல இப்படி எழுதியிருக்கா, அந்த பிக்சர்ல சொன்னாங்க இல்லையா, அதான் ஈசோபநிஷத்துல எழுதியிருக்கா. நம்ம உல்டா போட்டுடுவோம், பிளேட்டே உல்டா போட்டுடுவோம். அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து இப்ப நம்ம வேறொரு ஸ்லோகம் கூட இருக்கே, அந்த எல்ஐசி அவங்க வந்து எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்களே, என்னது அது மறந்து விடுறது எனக்கு. நாங்கள் உங்கள் பணத்தை பாதுகாத்து வைப்போம் அப்படின்னு. அப்ப நம்ம பகவத்கீதால இருந்து எடுத்ததுதான். அது என்னது, அது ஸ்டார்டிங் யாருக்கா நினைவு இருக்கா? அதுல என்ன அர்த்தம்னா, பகவான் சொல்ற உங்களிடத்தில் என்ன இல்லையோ அதை நான் கொடுப்பேன், கொடுத்ததை பாதுகாத்து வைப்பேன். அதை வந்து பகவான் சொல்லியிருக்காரு பகவத்கீதால. இவங்க அந்த எல்ஐசி அது என்னது தொண்டை வரைக்கும் இருக்கு, நாக்கு நுனி வரைக்கும் எல்ஐசி லோகோலயும் இருக்கும், எழுதியிருப்பாங்க. அந்த டைம்ல வராது எனக்கு பி. சோ வாட் எவர். சோ அந்த இதுல பகவான் என்ன சொல்ற, நீங்க நம்ம கேட்கவே வேண்டாம். அதெல்லாம் வேற இதுல சொல்ல, தட்டுங்கள் கதவை திறக்கப்படுமா கொடுக்கப்படுமா எல்லாம் சொல்லுவா. நமக்கு எல்லாம் உள்ளே உட்கார்ந்து இருக்காரு, எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம ஜபம் பண்றோமா இல்லையா, ஃபாஸ்டா 4 நிமிஷத்துல 3 நிமிஷத்துல பண்ணிட்டேன் ஒரு ரவுண்டு அப்படின்னா எவ்வளவு நீ நன்னா பண்ணிருக்க, உள்ள இருக்கிறவர் அவர் அப்ரூவ் பண்ணுவார். இப்படியா பண்றது, என் பேர் இப்படியா நீ எடுக்கிற, நல்லா பண்ணக்கூடாதா அப்படின்னு. அப்புறம் என்னது, நம்ம ஒழுங்கா பிரசாதம் சாப்பிடுறோமா இல்லையா, மங்களாரத்தி வரோமா, சும்மா ஒரு ஜாலிஜா போய் இல்ல தூங்கிட்டேன், இல்ல மறந்து போய் ஏதோ சம்திங் நம்ம சொல்லுவோம். வந்தேன் ஆன் பண்ணேன் அப்புறம் தூங்கிட்டேன். அது ஒரு நாளைக்கு நான் பார்த்தேன், யாரோ ஒரு வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டார், படுத்துட்டே கேட்டுட்டு இருக்காரு. கிளாஸ் எல்லாம் கூட இந்த மாதிரி சில பேர் கேட்கறான். அண்ட் இது மங்களாரத்தி போது அவர் வந்து தெரியாது, அவருக்கு தெரியாது ஆன் ஆயிடுது அப்படின்னு. இப்படி எல்லாம் இருந்துட்டு என்ன பிரயோஜனம்? மங்களாரத்தினா அழகா உட்காந்து அதெல்லாம் கேட்டு நம்ம வந்து நமக்கு முன்னாடி சரி நம்ம வந்து பூஜை அறையில பண்ணல, எனக்கு அந்த இன்ஸ்டால்ல அப்படி சொல்லல. காலையில இருந்துட்டு குளிக்கணும், குளிச்சுட்டு நீங்க ஜபம் பண்ணுவோம்லாம் சொல்லல. கோயில் போறோம்னா கண்டிப்பா நம்ம குளிச்சுட்டு போவோம். அப்ப நம்ம குளிக்காமயே உட்காந்துக்கலாம். அதுக்கு நம்ம படுத்த படுக்கையில அப்படியே அந்த இது அந்த மாதிரி எல்லாம் கூட அட்டென்ட் பண்றாங்க. சோ வந்து நம்மளே ஏமாத்திக்கிறோம். அதனால பகவான் தெரியாது நம்மளை பத்தி. சோ அந்த மாதிரி எங்க எடுத்த என்னோட அப்ப வந்து அன்னை வளர்ப்பிலை அது நம்ம பார்த்தோம். அப்ப வேதங்களை எப்படி நம்ம அன்னையாக கருதணும், ஏன்னா அதுலதான் எல்லா விஷயங்களும் இருக்கு. அது வந்து நம்ம வந்து கவுண்டர் கொஸ்டினே பண்ண முடியாது. அதுல எழுதினதெல்லாம் கரெக்டான எஸ், முனிவர்கள்லாம் அது மாதிரிதான் எழுதியிருக்கா. அப்ப அந்த முனிவர்கள் எப்படி அதை எழுதியிருக்காங்க, ஸ்ருதி வாக்கியம், அவங்களுக்கு அது காதால கேட்டுதான் அவங்க எழுதியிருக்காங்க. நாத முனிவர் பிற சீடர்களும் அது அப்புறம் என்ன இது ஸ்டார்டிங்ல வேதங்கள் தாயாக கருதப்படி பிரம்மதேவர் பிதாமகராக கருதப்படி. ஏனெனில் வேத ஞானத்தின் அறிவை அவர் ஸ்ருதி வாக்கியம் முதன்முதலா பெற்றவர் அவரே. அவர் ஸ்ருதி வாக்கியம் அதை கேட்டு அப்புறம் அவருடைய மகன்களுக்கு நாரதருக்கும் அவருடைய பிற மகன்களுக்கு எல்லாம் சொல்லி அந்த மாதிரி அவர் வந்து வேத ஞானத்தை பரப்பினார். சோ ஒருவேளை நீங்கள் ஆராய்ச்சி ஞானத்தை வேத ஞானத்தை இவ்வாறேதான் புரிந்து கொள்ள வேண்டும். வேத ஞானத்தை எப்படி ஒரு ஆச்சாரியர்களோடு, இப்ப நமக்கு ஒரு ஆச்சாரியர் இருக்கா, நீங்க எங்க படிச்சீங்க, உங்க குரு யாரு இப்படி கேட்கணும். இஸ்கான்ல அது கேட்கவே வேண்டாம், இட் இஸ் ஆல்ரெடி ஃபார்ம்ட் இன் தட் இது லைன்ல, லீனியேஜ்ல தான் வருது. வேற யாராவது சொல்லி கொடுத்தா நீங்க எங்க படிச்சீங்க, அதுவா அந்த ஆச்சாரியார் போய் எங்க படிச்சாங்க, அந்த இது நமக்கு தெரிய வரும். சோ அந்த மாதிரி படிச்சாதான் அதுல வந்து ஒரு புரிதல் வரும். சோ பகவத்கீதை இதெல்லாம் வந்து பகவத்கீதையிலும் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லுங்க, சீட பரம்பரை வாயிலாக கீழறங்கி வருகிறது. பகவத்கீதா 4th சாப்டர் பார்த்தா தெரியும். அந்த மாதிரி படிக்கணும். அப்புறம் நேரத்தை மிச்சப்படுது வேதங்கள். ஓகே, அப்புறம் இது பார்த்தோம்,
இத 3 வகையான பிரமாணங்கள், சாட்சியம் இருக்கு. நம்ம வந்து சாட்சி நம்ம ஏதோ கேட்டோம்னா அதுக்கு என்னது ஃபர்ஸ்ட் நம்மளோட என்னது பிரத்யக்ஷ, நான் பார்த்தேன், நான் பார்த்ததெல்லாம் உண்மை அப்படி எல்லாம் கிடையாது இல்லையா. நான் கேட்டதெல்லாம் நிஜம், எனது பார்த்ததெல்லாம் நிஜம். அதுலயும் வந்து நமக்கு வி மே பி சீயிங் இன் ஒன், ஒரு ஆங்கிள் நம்ம பார்த்துருமோ அது அந்த மாதிரி நமக்கு தோணி இருக்கும், அதனால நம்ம அதை சொல்லுவோம். வேற ஆங்கிள் பாக்குறவனுக்கு வேற விதமா இருக்கும். அதெல்லாம் 18 days கோர்ஸ்ல நம்ம நிறைய இருக்கு ஸ்லைட்ஸ் அதோட எல்லாம். நல்லா அது வந்து 18 days கோர்ஸ் விடாம எல்லா எப்பெல்லாம் போடுறாங்களோ எல்லாம் நீங்க அட்டெண்டியா போகலாம். இல்ல திரும்பி திரும்பி அப்ளை பண்ணணும்னு கிடையாது. நீங்க யூ நோ த ஐடி இல்லையா, இப்ப எந்த டைம் சௌரியமா இருக்க போகலாம். சோ நம்ம இப்ப சூரியனை பாக்குறோம், சூரியன் வந்து வட்டமா இருக்கும், அது ஒரு பிளேட் தான் அப்படி சொல்ல முடியுமா? இந்த சைஸ் தான் அது மாதிரிலாம் சொல்ல முடியாது. இட் இஸ் வெரி பிக். ஏன்னா அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் நிறைய சாட்சியம் எல்லாம் இருக்கு. சோ வந்து பிரத்யக்ஷ, நான் பார்த்தேன், பிரத்யக்ஷமா நான் பார்த்தேன், வாதிடுவா சில பேர், நான் பார்த்தேன் நான் கேட்டேன் அப்படின்பா. நம்ம புலன்கள் தான் சரியில்லையே, அப்புறம் எப்படி நம்ம வாதிடலாம்? அதெல்லாம் வந்து சரியில்லை. அனுமானம் அப்படின்றது, ஓ ஒருவேளை இப்படி இருக்கலாமோ, ஒருவேளை இப்படி இருக்கலாமோ, வி ஜஸ்ட் அசியூம் இல்லையா. அப்ப இந்த சயின்டிஸ்ட் எல்லாமே அந்த மாதிரிதான் ப்ரூவ் பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு அனுமானத்துல இருப்பாங்க. அப்புறம் சப்தம்னா என்னது, அது படிச்சோமா இப்போ சப்தத்தோட? இனிமேதான் படிக்கிறோம். அது இனிமே படிக்கலாம். சோ இந்த மாதிரி வானொலி, இப்ப நம்ம இப்ப நம்ம வானொலியில வந்து ஏதோ அதிகாரிகள் இப்ப நம்ம ஒரு இது போர்காஸ்டே பார்க்கலாம். ஆக்சுவலி இப்ப எல்லாம் போர்காஸ்ட் எல்லாம் தப்பு தப்பா இருக்கு. மழை இடி மின்னலுடன் வரும் அப்படின்னா அன்னைக்கு வரவே வராது. ஒண்ணுமே நல்ல வெளியா இதா இருக்கும், நல்ல வெயிலா இருக்குன்னா அன்னைக்கு மழையும் பெய்யும். இப்ப அதுவும் வந்து என்னது, சி ஃப்ரம் தட் ஏதோ இந்த இதுல பாப்பா, அதுல எல்லாம் அதுவும் வந்து சரியில்லை. பட் என்ன இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, எங்கேயோ ஒரு ஒரு என்னது ஒரு யாரோ எடுத்து சொல்றாங்க. இப்ப நமக்கு வந்து ஒருத்தர் நல்ல மரியாதை இருக்குன்னாக்கா அவங்க சொன்னா நம்ம உடனே ஏத்துணுவோம். ஏன்னா அவர் வாயிலிருந்து வருது, அவர் அனுபவப்பட்டவர், அவர் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏத்துப்போம் இல்லையா. அந்த மாதிரி இது வந்து வானொலி. ஏன்னா இவர் எழுதும் போதெல்லாம் அப்ப வானொலி தான், இந்த டிவி எல்லாம் இருக்குல்ல. இப்ப நமக்கு டிவி வானொலியா, இப்ப யாருகிட்ட டிரான்சிஸ்டர் ரேடியோ எல்லாம் இருக்கு அந்த மாதிரி. சோ வானொலி நிலைய அதிகாரிகளிடமிருந்து பெறும்போது என்னாகும், நிகழ்ச்சி நிரலை நீங்கள் அப்படியே ஒப்புக்கொள்கிறீர்கள். ஏன்னா அதுதான் வந்து நமக்கு அதுதான் வேதம், வேத வாக்கு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பிலீவ். சோ அதிகாரப்பூர்வமான, அப்ப அதுல இருந்து என்ன நம்ம படிச்சுக்கணும்னா, அதிகாரப்பூர்வமான இடத்திலிருந்து பெறப்பட்டிருப்பதால் அதை சோதிக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அது கரெக்டா அவங்க எல்லாம் பார்த்திருப்பாங்க, எல்லாம் ப்ரோஸ் கான்ஸ்ல போட்டு இதுதான் தீர்மானம் சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது நம்ம ஏத்துக்கிறோம். ஓகே, இப்ப நெக்ஸ்ட் இயர் படிக்கிறீங்க. இப்ப நான் பாக்குறேன் யாரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஐ திங்க் அம்பிகா மாதாஜி. அம்பிகா மாதாஜி, எஸ் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேத ஞானம் சப்த பரமான என்று அறியப்படுகிறது. அதன் மற்றொரு பெயர் ஸ்ருதி. ஸ்ருதி என்றால் செவியுற்ற அறியப்படுவது என்று பொருள். ஆன்மீக அறிவை அதிகாரப்பூர்வமாக நபர்களிடமிருந்து கேட்டறிய வேண்டும் என்று வேதங்கள் அறிவுறுத்துகின்றன. தெய்வீக அறிவு இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்ட அறிவாகும். பிரபஞ்சத்தில் பெறப்படும் ஜட அறிவு பிரபஞ்சத்திற்கு அப்பால் விளங்குவது தெய்வீக அறிவு. இந்த பிரபஞ்சத்தின் எல்லையை கூட நம்மால் எட்ட முடியாத பட்சத்தில் ஆன்மீக உலகிற்கு நம்மால் எப்படி செல்ல முடியும்? ஆகவே முழுமையான அறிவை பெறுவது இயலாத காரியம். ஆன்மீக வானம் என்று ஒன்று உள்ளது. அது தோன்றும் நிலைக்கும் தோன்றாத நிலைக்கும் அப்பாற்பட்ட மற்றொரு இயற்கை ஆகும். ஆயினும் நித்தியமான கிரகங்களையும் கிரகவாசிகளையும் கொண்ட வானம் இருப்பதை உங்களால் எவ்வாறு அறிய முடியும்? இது குறித்து ஞானம் முழுமையாக உள்ளது. ஆனால் இவற்றை ஆய்வினால் அறிவது எப்படி? அஃது இயலாத காரியம். எனவே நீங்கள் வேதங்களின் உதவியை நாட வேண்டும். இதுவே வேத அறிவு எனப்படுகிறது. எங்களது கிருஷ்ணர் பக்தி இயக்கத்தில் நாங்கள் பரம அதிகாரியான கிருஷ்ணரிடமிருந்து அறிவை பெறுகிறோம். எல்லா வகையான மனிதர்களும் கிருஷ்ணரை பரம அதிகாரியாக ஒப்புக்கொண்டுள்ளனர். 2 வகையான ஆன்மீகவாதிகளை பற்றி குறிப்பிட விரும்புகின்றேன். ஒரு வகையான ஆன்மீகவாதிகள் அருவவாதிகள் அல்லது மாயவாதிகள் என்று அறியப்படுகின்றனர். இவர்கள் பொதுவாக சங்கராச்சாரியாரின் வழியில் வரும் வேதாந்திகளான உள்ளனர். மற்றொரு வகையான ஆன்மீகவாதிகள் வைஷ்ணவர்கள் என்று அறியப்படுகின்றனர். ராமானுஜாச்சாரியாரின் மத்வாச்சாரியார், விஷ்ணு சுவாமி போன்றவர்கள் ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு மெசேஜ் போட்டாங்க. போன்றவர்களை வைஷ்ணவர்கள் என்கிறோம். சங்கரா சம்பிரதாயம் வைஷ்ணவ சம்பிரதாயம் ஆகிய இரு பிரிவினரும் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுளாக ஒப்புக்கொண்டுள்ளனர். சங்கராச்சாரியார் பிரம்மனை பற்றிய அருவவாதியை பிரச்சாரம் செய்த
அர்வவாதியாக இருந்தார். இருந்தார். ஆயினும் உண்மையில் அவர் தம்மை மறைத்துக் கொண்டிருக்கும். கொஞ்சம் கொண்டிருந்த மேல உருவவாதி. பார்த்தீங்களா மாதாஜி? இப்ப படிங்க. ஓகே. மறைத்துக் கொண்டிருந்த உருவவாதியே. இங்க விட்டுருங்க இல்லையா? மார்க் பண்றேன் பாருங்க இப்படி மறைத்துக் கொண்டிருந்த உருவவாதியே. பகவத்கீதைக்கான தமது விளக்கு உரையில் சங்கரர் எழுதியிருக்கிறார். பரமபுருஷ பகவானாகிய நாராயணர் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். அவர் அதனை மீண்டும் உறுதிப்படுத்துகிறார். அந்த பரமபுருஷ பகவான் நாராயணரே கிருஷ்ணர். அவர் தேவகிக்கும் வாசுதேவருக்கும் மகனாக வந்துள்ளார். கிருஷ்ணருடைய தாய் தந்தையரின் பெயரை சங்கர் விசேஷமாக குறிப்பிடுகிறார். இவ்வாறாக கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் என்பதை எல்லா ஆன்மீகவாதிகளும் ஏற்கின்றன. இதில் சந்தேகமில்லை. கிருஷ்ண உணர்விற்கான நமது அறிவிற்கு ஆதாரம். இது கிருஷ்ணரிடமிருந்து நேரடியாக வருகிறது. பகவத்கீதை நாங்கள் பகவத்கீதை உண்மை உருவில் என்னும் பெயரில் வெளியிட்டுள்ளோம். ஏனெனில் நாங்கள் கிருஷ்ணர் உரைத்திருப்பதை எந்த வியாக்கியானமும் இல்லாமல் அப்படியே ஏற்கின்றோம். அதுவே வேத ஞானம். வேத ஞானம் தூய்மையானது என்பதால் நாங்கள் அதை அப்படியே ஏற்கின்றோம். கிருஷ்ணர் கூறுவதை அனைத்தையும் நாங்கள் ஏற்கிறோம். இதுவே கிருஷ்ண உணர்வு. இவ்வாறு ஏற்றல் நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. இன்னும் நிறைய இருக்கு. சரி. இது வரைக்கும் படிச்சது பார்க்கலாம். இன்னும் நிறைய பேர் ஓகே. ஹரே கிருஷ்ணா. எங்க படிச்சோம்? இங்கதான் இருந்தோம் இல்லையா? ஓகே. சோ இது என்னது? அடுத்தது சப்த பிரமாணம். அது என்னது? ஸ்ருதி. இந்த காதால கேட்கிறோம் இல்லையா? அது ஒரு சப்தம்னா என்னது? ஓசை, ஒலி. அது அந்த ஒலியால நம்ம வந்து கேட்கிறோம். இந்த காதால கேட்டதே அவங்க வந்து நம்ம எப்படி அந்த டைம்ல அப்படிதான் இருந்தது. அவ்வளவு ஞானம் இவங்களுக்கு எல்லாம், அவ்வளவு ஞானம். நம்ம எடுத்து பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த வந்து அந்த யாகத்துல எல்லாம் வந்து மிருக பலியெல்லாம் இடுவாங்க. அதெல்லாம் என்னன்னா மிருகபலி. ஐயோ, கொலை பண்றாங்க. நாங்க பலியிடுறது கொலையெல்லாம் சேமா நினைக்கிறோம். இல்லை, அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த எந்த மிருகத்தை பலியிடுறாங்களோ அவங்களோட அந்த உச்சாரணம், அந்த என்னது அவங்க ஸ்லோகம் சொல்றதும் அந்த இதெல்லாம் எப்படின்னா அந்த மிருகத்துக்கு வந்து அது உயிர் பெற்ற ஒரு என்னது ஒரு உடல் எடுத்துடு, ஒரு ஆன்மீக என்ன சொல்லுவா, மனித உடல் கிடைத்தா அதுக்கு வந்து அப்புறம் என்னது, மனித உடல் கிடைத்தாதான் அதுக்கு வந்து ஜபம் பண்ண முடியும், பகவானை நோக்கி எல்லாம் இது பண்ண முடியும், சேவை பண்ண முடியும் இல்லையா? அப்பதான் அதுக்கு வந்து வெளியில வர முடியும். பாக்கி எல்லாம் என்னது திரும்பி வேறொரு உடல் இந்த அனிமல் லைஃப்ல அவங்க ஒரு இது பண்ணி அப்புறம் ஹியூமன் லைஃப் வந்த அப்புறம் the path is very clear. அதுக்கப்புறம் அவங்க வந்து முன்னுக்கு போலாம். ஆனா மனித உடல் கிடைத்தும் கீழே விழறதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. அதனால நம்ம எல்லாம் வெரி லக்கி தட் we are all human being. இதெல்லாம் படிக்க கிடைக்காது. நம்ம வீட்டுல நாயை வளர்த்தனா கூட அது நம்மளை பார்த்துதான் இருக்கும், அது ஒன்றும் கேட்டுதான் இருக்கும், ஒன்னும் அதுக்கு ஒன்றும் புரியாது. ஒரு கிளி வளர்த்தினாலும் நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்லினா ஹரே கிருஷ்ணா சொல்லுமா இருக்கும். ஆனா மைண்ட்ல போகுமா? அதுக்கு போகாது. அது சொல்றதாவது கேட்க தெரியுமா? தெரியாது. என்னவோ அவன் சொல்றான், அம்மா சொன்னா நான் அம்மா சொல்றேன், என்னன்னு அவன் சொல்றான்னா கிளிப்பிள்ளை, நான் அப்படிதான் அதுதான் சொல்றேன் இல்லையா? நான் சொல்றது அப்படியே நீ சொல்லு, அதுக்குதான் கிளிப்பிள்ளை சொல்றேன். அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அப்ப நம்ம எப்படி மனித உடல் எதுக்கு எடுத்திருக்கோம்? இதெல்லாம் நமக்கு பெஸ்ட் சான்ஸ் டு கோ பேக் டு காட் ஹெட். இதுல நம்ம பாலிஷ் பண்ணிட்டு போலன்னா கொஞ்சம் இப்படி இருந்தா உடனே கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது. திரும்பி இது இருக்கும், திரும்பி மனித பிறவி ஆனா மனித பிறவி எடுப்போம். இன்னும் நல்ல வீட்டுல நல்ல அந்த மாதிரி எல்லாம் 6th chapter எல்லாம் கொடுத்துருக்காங்க. சோ இதை மாதிரி சப்த பிரமாணம் இதெல்லாம் எப்படின்னாக்கா நம்ம வந்து நம்பணும். ஏன்னா அதெல்லாம் வேதங்கள்ல கொடுத்துருக்கு. சோ இந்த இந்த நாலேஜ் எப்படி இந்த ஜட உலகத்துல நம்ம என்ன பெறுறோமோ இதெல்லாம் ஜட அறிவு. என்னது ஹிஸ்டரி படிச்சேன், ஜியோகிரபி படிச்சேன், எக்கனாமிக்ஸ் படிச்சேன், என்னெல்லாமோ படிச்சேன், அதை படிச்சேன், இதை படிச்சேன், மார்க் வாங்குறதுக்கு தான். அந்த மார்க் எதுக்கு பிரயோஜனமாகும்? வேற ஒரு காலேஜ்ல அட்மிஷன் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பிரயோஜனமாகும்? ஒரு ஜாப் அப்ளை பண்ணுவோம். அந்த ஜாப்ல போராது, இங்க சம்பளம் எல்லாம் போராது, ஒரு இது வேற ஒரு ஜாப். சோ இதுக்குதான் அது பிரயோஜனப்படுமே தவிர ஆன்மீகமா ஒண்ணுமே சொல்லி கொடுக்காது. ஆனா ஆன்மீக வேறொரு அறிவு என்னது? ஆன்மீகமா பெறப்படுறது அது ஒரு அறிவு, தெய்வீக அறிவு. இந்த பிரபஞ்சத்தின் எல்லையை கூட நாம் இந்த ஜட உலகத்துல நம்ம என்னதான் வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஆனா ரொம்ப ரேர். ஏன்னா இட்ஸ் வெரி வாஸ்ட். இப்பதான் அவங்க வந்து மூணுக்கு போய் அப்புறம் இந்த மார்ச்சுக்கு போய் சன் பக்கத்துல போய் இப்பதான் பண்றாங்க. ஆனா ஆன்மீகத்துல நம்ம என்ன பண்ணலாம்? அவ்வளவு ஃபாஸ்டா மறுபடி சன்னு மூணா அதெல்லாம் எங்கேயோ கிடக்கு. நான் அதெல்லாம் தாண்டி எங்க போயிட்டேன்? கிருஷ்ண உலகத்துக்கே போயிட்டேன். So ஆன்மீக அறிவு கேன் டேக் அஸ் பியாண்ட் வாட் எவர் வி கேன் இமேஜின். எவ்வளவுதான் நம்ம வந்து உலகம் நினைத்துட்டு இருக்கோம். பிரம்மன் இருக்கிற உலகம் தான். ஏன்னா ஒரு அண்டம் சொல்லுவோம் இல்லையா? அந்த அண்டம்ல என்னது மேல இருக்கிறது பிரம்ம உலகம். அதையும் தாண்டி நம்ம வந்து மேல போயிடலாம்.
ஆன்மீக அறிவால. சோ அதுதான் தெய்வீக அறிவு. இந்த பிரபஞ்சத்தின் எல்லையை கூட நம்மால் எட்ட முடியாத பட்சத்தில் ஆன்மீக உலகிற்கு நம்ம எப்படி செல்ல முடியும்? இந்த மாதிரி ஸ்கிரிப்சர். ஆகவே முழுமையான அறிவை பெறுவது இயலாத காரியம் இதுல பௌதிக உலகத்துல. அப்புறம் என்னது வானம். ஓகே, ஆன்மீக வானம் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ நீங்க மாதாஜி நல்லா படிச்சாங்க. அப்ப இப்ப நம்ம படிக்கிறது எல்லாமே ஏன் இந்த ஆன்மீக ஞானம் எங்க இருந்து வருது? ஹவு கேன் வி ட்ரஸ்ட்? அது கிருஷ்ணனிடம் இருந்து தானே வருது. அவரை எப்படி நம்ம வந்து சந்தேகிக்க முடியும்? பகவத்கீதால சொல்றது எல்லாமே அவர் பேசுறது. பகவான் உவாச்சன சொல்றார், பகவான் சொல்கிறார். அப்புறம் நடுவில் ஒரு அர்ஜுனன் கேட்கிறார், பகவான் சொல்றார். அப்ப அவர் சொல்லி நம்ம நம்பலைன்னா அப்புறம் நம்ம இவ்வளவு பெரிய முட்டாள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இது ஒரு உடலை எடுத்திருக்கோம், ஒரு என்னது மனித உடலை எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் புத்தி எப்படி போறது? இதெல்லாம் யாரு படிப்பா? ஆமா, இன்னும் எழுதியிருக்காங்க. அதுவும் 18 days கோர்ஸ்லயே வரும். என்னன்னா அது வந்து குழந்தைகளோட இதுல ரொம்ப அழகா போட்டிருக்கோம்னா, யாரு வந்து நிறைய இந்த இது இல்லையா நான்வெஜ் சாப்பிடணும், இது ஒரு நாள் அதெல்லாம் சாப்பிடலன்னா சரியா ஆகாது, சாப்பிட்டா போலே இல்ல இந்த பச்சை காய்கறி எல்லாம் எல்லாம் டேஸ்டா அப்படின்னு இல்ல மாட்டை கொன்னு ஆட்டை கொன்னு என்னெல்லாமோ கொன்னு சாப்பிடறதுக்கு தான் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன ஆகும்? என்னவா யாருக்கா தெரியுமா? 18 days கோர்ஸ் பண்ணோன்னு தெரியும். அடுத்த பிறவியில என்னவா ஆகுவா? ஹரே கிருஷ்ணா. 18 days கோர்ஸ் ஃபெயிலா? எல்லாருக்கும் இப்ப திரும்பி 18 days சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிடுறோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற மத்தனா மத்த சொல்லுங்க. அனிமல்ஸா பிறப்பாங்க. கரெக்ட். ஃபெரோஷியஸ் அனிமல், நாட் ஈவன் நார்மல் அனிமல்லாம் கிடையாது. சிங்கம் புலி மாதிரி. ஏன்னா அதுக்கு அதுதான் அதுக்கு உணவு எப்படி கேஸ் இதெல்லாம் பருப்பெல்லாம் கொடுத்தோன்னா அதுக்கு சமைக்க தெரியுமா? இல்ல, அதுக்கு சாப்பிடணும். ஏன்னா உயிர் இருக்கே, அதுக்கு சாப்பிடணும். அப்ப நான் அடிச்சு ஓடி சென்று அதை என்னது வேட்டையாடி கீரி கொதறி, அதனாலதான் அதுக்கு பல்லும் இப்படி கொடுத்துருக்கான், நகங்கள் கூர்மையா கொடுத்துருக்கான். நமக்கு அழகா சின்ன சின்ன பல்லும் நகம் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியா வெரி ஸ்மால். அதை நம்ம வளர்த்துக்கணும், அது வேற விஷயம். பைத்தியம் வரத்தனமா அதெல்லாம் வளர்த்துறோம். பட் அதுக்கு பெயிண்ட் போட்டு அதுக்கெல்லாம் என்ன ஒரு எல்லாம் டெக்கரேஷன் தான் அதுக்கு. இப்போ நெயில் ஆர்ட் வெரி ஃபேமஸ் ஆர்ட். நெஞ்சு எல்லாம் பைத்தியக்காரத்தனம் ஒரு இது போயிட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு. அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க வாட் எவர். இப்ப நம்ம என்னது நமக்கு உடலே எப்படி கொடுத்துருக்காங்க, சின்ன பல்லு. அப்ப என்ன பண்றோம்? அப்ப நம்ம மூளை எப்படி போறது? ஃபோர்க். அந்த மாதிரி பல்லு இருக்கிற போல 3 இதை வச்சு அதை போயிட்டு குத்தி கத்தியால கட் பண்ணி. ஏன்னா பல்லு நமக்கு சாதா பல்லு, நகம் எல்லாம் சின்ன. அப்ப நம்ம அந்த மாதிரி எல்லாம் பண்றோம், முட்டாள்தனம். சோ அந்த மாதிரி இருந்தா நம்ம ஃபெரோஷியஸ் அனிமல். அப்படின்னா என்னது? இந்த காட்டு மிருகங்களா போகும். ஓகே, இன்னொன்னு என்ன கொடுத்துருக்காங்க? உடை வந்து ரொம்ப கம்மியா, they like to show their skin. நமக்கெல்லாம் வந்து கால் ஒரு மாதிரி வளர்ந்துட்டோம்னா கால் பாதம் கூட தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பாவடையெல்லாம் போட்டுக்கணும், புடவையெல்லாம் அந்த மாதிரி தான் கட்டிக்கணும் எல்லாம் சொல்லுவா. ஆனா நம்ம என்ன பண்றோம்? எல்லாம் ஷார்ட்டா போட்டு ஸ்லீவ்லெஸ், என்ன கீழியும் லெஸ் மேலையும் லெஸ், அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன மாதிரி இப்போ ஆவாங்க? யாருக்கா தெரியுமா? இதுங்கெல்லாம் தெரியலன்னா எல்லாரும் சர்டிபிகேட்டும் வாங்கிடுவேன். வேற யாரோ சொல்லுங்க. சுஜாதா மாதாஜி என்ன சொல்றாங்க? ஏன்னா மரத்துக்கெல்லாம் வந்து இது போட மாட்டா, என்னது துணியெல்லாம் போட மாட்டா. ஆனா அது மாட்டுக்கு இருக்கு 700-800 வருடம் வரைக்கும் அப்படியே நிற்கும். அது அந்த உருவம் அந்த பிக்சர்ல காட்டினதான் எனக்கு நினைவு வருது. ஒரு லேடி இப்படி இருக்கா, அவ வந்து ரொம்ப ஆல்மோஸ்ட் நியூடிட்டி மாதிரி நேக்கடா இருக்கும். அப்படியே மரமாவே ஆயிடும். அந்த மரத்துல ஒரு கிளை இப்படி இருக்கும், இன்னொன்னு கிளை இருக்கும், அப்படியே அது வருஷ கணக்குல அப்படியே இருக்கும். அந்த பிறவி எடுப்போம். எடுக்காமலாம் இருக்கு இல்ல, நம்ம எந்த பிறவி வேணா எடுக்கலாம். எப்படி நமக்கு வந்து வாசனை, எந்த இதுல நமக்கு ருச்சி இருக்கோ அதேதான் நமக்கு உள்ள ஓடிட்டு இருக்கும். நல்லா சாப்பிடணும்னா அதுதான் கடைசியில நம்ம என்ன மயங்கி விழாம நல்லா சாப்பிடணும் அப்படி விழுந்துடும். அது அந்த இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் என்னது? எதையும் சாப்பிடுவோம், அழுகி போனதும் சாப்பிடுவோம், கண்டதையும் சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்களே, ஒரு லிமிட் இல்லாம சாப்பிட்டு இருப்பாங்க. அவங்க யாரா போவாங்க? தேர்ட் கேட்டகரி. ஓகே, நானே சொல்றேன், என்ன டைம் வேஸ்ட் ஆகுது. என்னோட 18 days கோர்ஸ் இதை நான் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்க மாட்டேன், நான் வச்சிருக்கேன். பன்னியா போவாங்க. பன்னி பார்த்துருக்கோம் இல்லையா? பன்னி எல்லாம் எங்க இருக்கும்? சாக்கடையில தான் இருக்கும். அது என்ன சாக்கடையில என்ன இருக்கும்? அவ்வளவு நம்ம மூக்க மூடின்னு ஓடிடுவோம். அந்த இடம் பாஸ் பண்ணும்போது கூட when you have to cross a gutter, என்ன பண்ணுவோம்? நம்ம மூக்க அப்படி மூடிட்டு கர்ச்சி வச்சு என்ன பண்ணிட்டு அந்த இடத்துல இப்படி போவோம். அந்த பன்னி அதுக்குள்ளதான் இருக்கும் வாசம். அது ஏறி என்னத்தையோ தேடி தின்னு இருக்கும். அப்படின்னா என்னது? அதுக்கு அந்த மாதிரி ஒரு அறிவு, அதுல இருந்தும் ஏதோ திங்கிறதுக்கு அது கிடைக்கிறது. அப்போ அந்த அடுத்த இதுல என்னது? பன்றியா போய் விடுவோம். 4வது கேட்டகரி. ரொம்ப சோம்பேறியா இருக்கான், ஒண்ணுதான் பார்க்கலாம், அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு ப்ரோகாஸ்டினேஷன். என்னது அப்புறம் பண்றேன், இப்ப என்ன அவசரம், என்ன பண்ணிருக்க? இல்ல எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட், கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இப்படி படுத்துக்கலாம். அதாவது ரீசன் ஒரு லேசினஸ். ஓகே, அது தெரியுமா? அது வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன இது இந்த மாதிரி பிறவி எடுப்பாங்கன்னு
தெரியாதா? ஓகே, நோ ப்ராப்ளம். யாருடைய 18 சர்டிஃபிகேட்லாம் வாங்க மாட்டேன். இது என்னது கரடியா போயிடுவா. ஏன்னா கரடி தான் இப்ப டெட்டி பேர்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டுல எல்லாம் நம்மளே வாங்கி வாங்கி கொடுக்குறோம். அம்மா அப்பாவோட அரவணைப்புல இந்த குழந்தை வளர்ந்துட்டு இருந்தாங்க. அட்லீஸ்ட் நம்ம சின்னதா இருக்கும்போது. இப்ப ஐ டோன்ட் நோ. என்ன மாதாஜி நீங்க எந்த பழைய காலத்துல இருக்கீங்க? நாங்களுக்கு எல்லாம் வேலைக்கு போனோம். இன்டர்நெட், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் அது பாக்குறதுக்கே எங்களுக்கு நேரம் இல்லை. நீங்க குழந்தைய கொஞ்சத்துக்கு சொல்றீங்க வேலைக்கு வேற போனோம். அந்த குழந்தை வளர்றதுக்கு என்ன வேணும்? அப்ப இந்த டெட்டி பேர் இருந்தா கூட டெட்டி பேர் ஆள் உயரத்துக்கு இருக்கு. அவ்வளவு எல்லாம் விற்கிறாங்க. அவ மார்க்கெட் பண்றவங்களுக்கு தெரியும். ஏன்னா அம்மா அப்பா கிட்ட நேரம் இல்ல, பணம் சம்பாதிக்கிறாங்க, நிறைய பணம் இருக்கு. நான் உங்களுக்கு பதிலா ஒரு டெட்டி பேர் விற்கிறோம். அவங்களே எங்க கிட்ட தான் பணம் இருக்கே, நம்ம தான் அரவணைப்பு இல்லைன்னா நம்ம அணைச்சு வளர்த்தலன்னு இந்த டெட்டி பேரை பிடிச்சுக்கோ. நாங்க ஆபீஸ்க்கு வரத்துக்குள்ள நீ என்ன சமத்தா அம்மா அப்பா தாத்தா பாட்டி இருந்தா சரி, இல்ல ஏதாவது கேட்டேக்கிறதுன்னா அவங்க எல்லாம் சொன்னதை கேட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கு நல்லா கட்டி பிடிச்சு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் பண்ணக்கூடாது மாதாஜின்னா எல்லாம் பண்ணலாம். ஆனா என்ன வேணும்? அம்மா அப்பாவோட அரவணைப்பு கண்டிப்பா வேணும். அந்த மாதிரி வளர்ற குழந்தைகளோட டெம்பரமெண்ட் அது அண்ட் என்னது டாய்ஸ் இதெல்லாம் கொடுத்து வளர்த்துறது அது கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியும். அதெல்லாம் இந்த கிளாஸ் இஸ் நாட் ஃபார் தேட். ஸோ என்னத்துக்கு நான் அது எங்கேயோ போயிட்டேன்னா எங்கேருந்து ஆரம்பிச்சேன்னா அதிகாரி ஒப்புக்கொள்ள 2 இது சப்த பிரமாணம் அதுல இருந்தே தான் அங்கேயோ வந்தது. ஓகே, எங்கேயோ இருந்தேன் நான் இல்ல. வேதங்கள் இது வேதங்கள் என்ன சொல்லியிருக்கோ அது போல நம்ம இருக்கணும். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அது மாதிரி கேட்கணும். அவர் இதெல்லாம் என்னது பகவானுக்கு அர்ப்பணித்ததை தான் சாப்பிடணும். எது பண்ணினாலும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. நம்ம இந்த 9th சாப்டர் படிச்சோம்ல, பத்திரம் புஷ்பம். அவர் என்ன கேட்கிறார்? பெரிய எல்லாம் எனக்கு விருந்தெல்லாம் படை, டெய்லி எல்லாம் விருந்து எங்க உங்களுக்கு எல்லாம் படைக்கிறது அப்படின்னா 2 இட்லி வச்சாலும் என்னது அதுல இருந்து அவர் இன்னைக்கு அவர் வந்து பாதி இட்லி இல்ல ஒரு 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 பீஸ் அவர் எடுத்து சாப்பிட்டா அன்னைக்கு நம்ம நிறுத்திடுவோம், கொடுக்க மாட்டோம். ஐயோ நான் இவருக்கெல்லாம் தினமும் நான் வைக்கிறேன், இவர் சாப்பிட்டுட்டே இருக்காரு, எங்க வீட்டுல அவ்வளவு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறுத்திடுவோம். அவர் அர்ப்பணம் பண்ணும். அவர் கண்ணாலேயே பார்த்து சாப்பிட முடியும், காதால சாப்பிட முடியும், எல்லாம் அவர் வந்து ஈஸியா சீயிங் அவர் லவ் அண்ட் அஃபெக்ஷன். எவ்வளவு பேர் பண்றோம்னு நமக்கு தெரியாது இல்லையா? பட் நம்ம இப்ப L3ல வந்துட்டோம்னா கண்டிப்பா நம்ம வந்து சாப்பிடறது எதிர்க்கணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணினதான் சாப்பிடணும். அப்புறம் வெளியில சாப்பிடலாமா அது ஓகே. இப்போ நம்ம இனிஷியேஷன்லாம் எடுக்காதவங்களா ஓகே, யூ கேன் ஈட் ஃப்ரம் அவுட் ஆல்சோ. அப்ப எல்லாம் இப்படி அவங்க இப்படி பண்ணிதான் வைப்பாங்க. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வேர்த்து கொட்டும். அந்த என்னது அந்த அடுப்புல எல்லாம் நின்று வேர்த்து தான் கொட்டும். நமக்கு வேர்த்தாதான் அந்த மாதிரி எல்லாம் என்னது வழியும் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்ல பிளேட்ல எல்லாம் அப்படி மேல இதெல்லாம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு அப்படி கொடுக்கும்போது என்ன இருக்கும், அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அது இன்னும் பெரிய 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 ஹோட்டல் போச்சுன்னா அப்படி இருக்கும், டிம் லைட் தான், அதுல என்ன விழுந்திருக்குன்னே தெரியாது, அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்போம் நம்ம. எனக்கு இதெல்லாம் படிச்சு இல்லையா ஆக்சுவலா டிம் லைட் ஹோட்டல் போனாலே டென்ஷன் தான். ஐயோ இப்ப இங்க என்னெல்லாம் போட்டிருப்பாங்களோ, கண்ணு வேற தெரிய மாட்டேன், கண்ணாடி போனாலும் கண்ணு தெரியறதுல அது என்ன மிக்ஸ் பண்ணிருக்கான்னு தெரியல. டேஸ்ட் நல்லா இருக்கும். ஏன்னா அது போல டேஸ்ட் மேக்கர் தான் இப்ப நிறைய வருது இல்ல, அதெல்லாம் போட்டுன்னா நல்லா இருக்கும். பணத்தையும் அவ்வளவு கொடுத்து பெரிய பெரிய ஹோட்டல் வச்சுன்னா என்னது அவ்வளவு பணத்தை கொடுத்து அந்த மாதிரி இது அப்படி பண்ண அந்த மாதிரி சாப்பிடுறாங்க மனிதர்கள். இப்ப என்னதுன்னு நம்மளே ஏமாத்திக்கிறோம். அப்ப என்ன சொல்றோம்னா கிருஷ்ணர் சொல்றதை நம்ம செய்யணும். என்ன சொல்றார்? பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், எனக்கு ஏதாவது ஒண்ணு கொடுங்கப்பா அவர் கேட்கல. ஏன்னா அவர்கிட்ட இல்லாமையா அவரோட ஒரு இடத்துலயும் அப்படி போயிட்டு சப்பன்னா என்னது 56 வகையான உணவை பாவா கொடுக்குறா. அதெல்லாம் விட்டு நம்ம வீட்டுல என்னது ஒரு பெரும் இந்த பருப்பு சாதம் ஏதோ சம்திங் அதுக்காக வரார் இல்ல. அவர் வருவார். எப்போ வருவார்? நம்ம ஆசையா நம்ம கொடுத்தோன்னா அந்த ஒரு ஸ்டோரி எல்லாரும் தெரியுமா? இந்த இது என்னது கிருஷ்ணா பேரு என்ன மறந்து, விதுரரோட வைஃப். கிருஷ்ணர் போறார் விதுராணி வீட்டுல. கிருஷ்ணாணி வந்துட்டு எல்லாருக்கும் பிடிக்குமே, கிருஷ்ணா வந்துட்டியா எல்லாரும் தெரிஞ்ச ஸ்டோரி தான். எனக்கு அது இப்ப நினைவு வந்ததுன்னா சொன்னேன். வா கிருஷ்ணா உட்காரு, கிருஷ்ணா எப்படி இருக்கேன்? அவ்வளவு நமக்கு ஆகும் இல்லையா? சில பேர் சில ரொம்ப பிடிச்ச ஆளை யாரையோ நம்ம பார்த்துட்டோம் நிறைய பேசுவோம். நம்ம வீட்டுக்கு வந்து அப்படி விருந்துன்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுத்துட்டே இருப்போம். இல்ல யூ ஷுட் ஃபீல் கம்ஃபர்டபிள்னு சொல்லிட்டு நம்ம எதாவது கொடுப்போம். அப்படி வந்து எல்லாம் கொடுக்கணும், ப்ரெஷர் கொடுக்கணும், எல்லாம் பேச ரொம்ப பசிக்கிறது. அதுக்கு என்ன கிருஷ்ணா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சமையல் பண்ணி போடுறதுக்குலாம் நேரம் நீ சொல்லிட்டு வாழைப்பழத்தை எடுக்கிறா. பேச்சு மும்பலத்தை என்ன பண்றா? ஆமா கரெக்ட். சோ வாழைப்பழத்தை கீழே போட்டு தோலை கொடுக்குறா. அது அவளுக்கே தெரியாது. அவ்வளவு பேச்சு மும்முரம், அப்படி ஒரு ஆனந்தத்துல பேசுறா. அவர் தோலை முழுங்குறார் பாவம். ஆனா ஆனந்தத்துல அவர் முழுகின்னு இருக்கா. இன்னொரு பகவானுடைய இது அவர் வந்து பகவானுடைய அந்த பக்தி பார்க்கணும். இவங்களும் பக்தி பண்றது பகவானுடைய இந்த ரெசிப்ரோகேஷன் சொல்றோம் இல்லையா? அவர் அப்படி ரெசிப்ரோகேட் பண்றாரு. நீங்க எவ்வளவு பக்தி காட்டுறோம்ல நான் ரெசிப்ரோகேட் பண்றேன் அப்படின்னு. அங்கேதான் அப்புறம் விதுரர் வர்றாரு. விதுரா நீ என்ன பண்ற? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ
அப்பதான் அவளுக்கு தெரியாது. அப்ப கிருஷ்ணர் தடுக்க வேண்டாம் வேண்டாம், அவ கண்டினியூ பண்ணிட்டான், என்னவோ பேசுறா, எனக்கு ஆஃபர் பண்றா, நான் அதை சாப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு. கிருஷ்ணருக்கு என்ன, எல்லாம் சாப்பிடுவார், என்ன வேணா ஆசையோட நம்ம என்ன கொடுத்தாலும் எடுத்துப்பார். அந்த வேறையும் இது நம்ம பார்த்தோம் இல்லையா, ஐ திங்க் நம்ம கிளாஸ்ல இப்ப சொன்னேன்னா தெரியல, அவருக்கு ஒரே தலைவலி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பாத பாத வந்து தூசி, யாருடைய எனக்கு வந்து பக்தர்களோட பாத தூசி கொண்டு வந்ததுன்னா அதை நான் அப்படி தடவினா எனக்கு இது போகும், எனக்கு தலைவலி போகும் அப்படின்னு சொன்னா நாரதர் போயிட்டு எல்லாத்தையும் கேட்க போறார். தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் போட்டுன்னா, அச்சுச்சோ நீ எங்க பாத இதை தூசியை போயிட்டு அவரோட தலையில என்ன நீ பாவம், எங்களுக்குலாம் அவ்வளவு பாவம் கிடைக்கும், நாங்களாம் பண்றோம், ஐ டோன்ட் வாண்ட் டு இன்கர் சின், எனக்கு வந்து பாவ செயலாக்கும் அது நாங்களாம் கொடுக்க முடியாது, என்ன எங்களுக்கெல்லாம் எவ்வளவு பாவம், நரகத்தை தான் நாங்க ரொம்ப அழுகி போயிடுவோம், அந்த மாதிரி பண்ண மாட்டோம்னு. ஆனா விரஜவாசிகள்கிட்ட வந்து கேட்டோன்னே கிருஷ்ணருக்கு தலைவலியா இந்தாங்க எடுத்து அப்படி கொடுக்குறாங்க. ஐயோ நீங்க கொடுத்துட்டு உங்களுக்கு பாவம் வருவேன், எங்களுக்கு பாவம் வந்தா வி டோன்ட் கேர், கிருஷ்ணருக்கு தலைவலி அதுதான் எங்களுக்கு இம்பார்ட்டன்ட், அதை போக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், நாங்க என்ன வேணா நீங்க கேட்கறீங்க, நான் கொடுக்கறது ரெடி, அதனால எங்களுக்கு அது பாவம் வந்தாலும் அது அப்படிதான் ஒரு லவ் எப்படி இருக்கணும் பகவான்ட்டு, அந்த மாதிரி ஒரு அந்த அன்பு, அந்த அன்புடன் நம்ம வந்து என்ன பகவான் கொடுக்கலாம், பத்திரம், ஒரு துளசி இலை, புஷ்பம், பகவானுக்கு எந்த உகுந்த எந்த பூவை வேணா கொடுக்கலாம், பத்திரம் புஷ்பம் பலம் அப்படின்னா என்னது, இது ஃப்ரூட், எனி ஃப்ரூட் வி கேன் ஆஃபர். ஒண்ணும் இல்லையா எங்க வீட்டுல, ஒண்ணும் கிடையாது, சரி தண்ணியாவது கொடு, தண்ணி இருக்கும் இல்லையா வீட்டுல, தண்ணி இல்லாம இல்லை இல்லையே மாதாஜி, இப்பெல்லாம் குழாயிலேயே தண்ணி வர மாட்டேங்கிறது, டேங்கரும் வரல, தண்ணியே இல்லை எங்க வீட்டுல, ஒண்ணும் கிடையாது, பூவும் கிடையாது, இலையும் கிடையாது, ஒரு ஃப்ரூட்டும் கிடையாது, தண்ணியும் இல்லை. அப்ப ஒரு ஆச்சாரியத்தை சொல்லி அவர் சொல்லிதான் எனக்கு தெரியும், அவர் சொல்ற அப்ப கண்ணுல தண்ணி வரணுமா, அழுக வரணும், பகவானே உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு ஒண்ணு இல்லையேன்னு அந்த ஒரு ஆனந்தம் இல்ல, சாரி, ஒரு துக்கமான அந்த கண்ணீர், அந்த தண்ணியாவது கொடு, ஆஃபர் தேட் டு த லார்ட் அப்படி. சோ அது அப்புறம் என்ன எத்கரோ, அதே சாப்டர்ல அடுத்தது ஒரு எத்கரோஷி எத் தர்ஷனாசி அப்படின்னா என்னது, என்ன செய்றீங்களோ பகவானை நினைத்து அவருக்கு ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஒருத்தர் தானமா ஏதோ கொடுத்தாலும் சரி, இப்ப அது வருமே, இப்போ நான் ராமநவமி அது இதுன்னு கலெக்ஷன் வருவாங்க, வந்துட்டான்ப்பா இந்தா போட்டோம் அப்படின்லாம் நம்ம பண்ணக்கூடாது, நம்மளால முடிஞ்சது கொடுக்கணும், ஆனா எப்படி கொடுக்கணும், பகவானுடைய பிரசாதமா தான் விடணும், பகவான் மனசுல அந்த ஒரு எண்ணம் வரணும், என்னால இவ்வளவுதான் இந்த மாசம் கொடுக்கணும், போன மாசம் நினைச்சேனே என்னால கொடுக்க முடியும்னு, இந்த மாசம் ஏதோ செலவு வந்துடுத்து என்னால இவ்வளவு கொடுக்க முடியாது, பகவானே உங்களுடைய அனுகிரகத்தோட நான் வந்து இது கொடுக்குறேன், ஜஸ்ட் ஏன்னா அவரை நம்பி அவருக்கு வந்து ஆஃபர் பண்றா போல நமக்கு அவரை நினைத்து அந்த மாதிரி பண்ணும்போது என்னது நமக்கு அதோட இது பேட் இஃபெக்ட். அதுல நிறைய ஸ்டோரி இருக்கு பாகவதம், அது அப்புறம் வரும்போது நான் சொல்றேன். மிருகாஸ் மன்னரோட ஸ்டோரி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். சோ அவரை வந்து அந்த பள்ளியா போயிட்டார், அவர் அந்த மாதிரி பண்ணாததுனால பள்ளியா போனார். அப்புறம் பல வருட காலம் பள்ளியா இருந்து கடைசியில கிருஷ்ணரோட ஸ்பர்ஷம் பட்டுட்டு அவருக்கு வந்து திரும்பி வந்து மிருக மன்னரா ஆயிட்டார். அப்ப அவருக்கு வந்து ஹி அண்டர்ஸ்டாண்ட்ஸ், நான் வந்து எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு மிஸ்டேக் என்ன பண்ணேன், ஆஃபர் பண்ணல, உங்களுக்கு ஆஃபர் பண்ணாம நான் வந்து என்னுடைய பெருமை, நான் ராஜா தானே எங்கிட்ட எல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன், பசுக்களை எல்லாம் கொடுத்தேன் அப்படின்னு. சோ அதனால நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, கிருஷ்ணர் சொல்றத வேத வாக்கா எடுத்துட்டு அவர் சொல்லியிருக்கார் பகவத்கீதா, அது போல நடக்கணும், அதுதான் ஸ்கிரிப்சர்ஸ். அது எப்படி நமக்கு தெரியும்னா பகவத்கீதா. அப்ப பகவத்கீதா வந்து பகவத்கீதா இருக்கக்கூடிய இப்ப ஈஷோபனிஷத், இந்த உபனிஷத் எல்லாமே எழுதினது எப்படி ஆச்சாரியர்களும் அந்த இவங்களாம் முனிவர்கள் எழுதினது எப்படி காதால கேட்டல இருக்கு, அது ஒரு ஸ்மிருதி. இன்னொன்னு என்னது அடுத்த ஸ்மிருதி வரல இல்லையா, ஸ்மிருதி வரும்போது அதை படிக்கலாம். அப்ப சங்கராச்சாரியர் இப்ப இது வந்து 2 விதமான அந்த இது போட்டிருக்கு, 2 நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் எடுத்துக்கலாம், ஒரு 10-15 மினிட்ஸ் எடுக்கலாம். வேற யாருக்கா கிளாஸ் போனோம்னா யூ கேன் லீவ், ஒன்லி தட் நம்ம இந்த மாதாஜி அட்மின் மாதாஜி பாமா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு பாமான்னு வருதுன்னா கொஞ்சம் பழகணும் எனக்கு அவங்க பேரு வரதுக்கு. நீங்க ஒன்லி யாரெல்லாம் வந்து பேரு பானுப்பிரியா, நீங்க பேர் எழுதி வச்சு நோட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே, நீங்க நான் எக்ஸல் ஷீட் உங்களுக்கு அனுப்பணும், அது இன்னும் அனுப்பலாம். சோ என்னது இருக்கு மாதாஜி, லிங்க் இருக்கு இல்லையா, ஓகே ஓகே இருக்கு மாதாஜி. ஓகே. சோ என்னது 2 விதமான பக்தர்கள் தான், எல்லாருமே பக்தர்கள் தான். ஒண்ணு வந்து என்னது அருவவாதிகள், அது உருவம் இல்லாதக்கு வந்து வழிபடுறாங்க. அப்புறம் சில செக்ஷன்ஸ் ஆஃப் பீப்புள் என்ன பண்றாங்கன்னா உருவத்தோட வழிபடுறாங்க. அப்போ உருவத்தோட வழிபடுறவங்கள துவைதா பிலாசபி ஃபாலோ பண்றாங்க. தட் இஸ் கடவுள் ஒருத்தர், நான் ஒருத்தர், நான் ஜீவாத்மா, அவங்க பரமாத்மா, அப்படி மென்ஷன் பண்றவங்க வந்து அவங்களும் பக்தர்கள் தான். அருவவாதிகள்னா உருவம் இல்லாத அவங்க வழிபடுறாங்க. அது வந்து வித் கான்சியஸ்னஸ் தே வில் திங்க் ஆஃப் லார்ட், அப்படி அவங்களும் மெடிடேஷன் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அது என்னது சங்கராச்சாரியர் வாஸ் அது அருவவாதி, அவர் அருவவாதிய பிரகடனம் பண்ணினாலும் அவர் எப்படி இருந்தார், அதுதான் போட்டிருக்கீங்க.
சங்கராச்சாரிய பிரம்மனை பற்றி அருவவாதத்தை பிரச்சாரம் செய்த அருவவாதியாக இருந்தார். ஆயினும் உண்மையில் அவர் தம்மை மறைத்துக் கொண்டிருந்தார். உருவவாதியை மறைத்துக் கொண்டேன். அது ஒரு ஸ்டோரி இருக்கு, அதுவும் 3 நாள் சொல்ல, இன்னும் 4 மணி ஆயிடுத்து. வில் நாட் கோ இன்டு தட். இது ஜெனரல் இதுதான். அப்போ என்னது, அவர் தானே எழுதியிருக்கார், பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமத்தேன்னு, இந்த முட்டாளே கோவிந்தனை பஜனை பண்ணு நீ. அந்த இதெல்லாம் என்னது ஸ்லோக்கால் எப்படி சொல்லணும், அதுல இக்கு இல்ல இப்ப இல்ல, அது இந்த மாதிரி சொல்லணும். வேதங்கள்லாம் எப்படின்னா, வேதம் எல்லாம் படிக்கிறவ பார்க்கணும், அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும். அதுவும் அந்த சாமவேதம் படிக்கிறவங்களோட கேட்கணும். அப்படி எல்லாம் ஒரு டியூன்ல எல்லாம் போட்டு சொல்லுவாங்க. அது சரியில்லைன்னா இல்ல அதை கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதெல்லாம் இப்படிதான் படிக்கணும், அது கிராமர் சரியில்லை, அது அப்படி. அதெல்லாம் பார்க்காதேப்பா, நீ வந்து பகவானை நினைத்து, வெறும் பகவானை நினைத்து நீ இதெல்லாம் சொல்லு, அதுவே ஒண்ணு மேல கொண்டு போகும்னு சொல்லிட்டு யாரு சங்கராச்சாரியரே மூடர்களே அப்படின்னு சொல்றாரு. பஜ கோவிந்தா, பஜனை என்னது, பஜனை பண்ணுங்க, பகவானை நினைங்க, அவருக்கு ஆஃபர் பண்ணுங்க, கோவிந்தனை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ அவ ஒரு என்னது மறைத்து கொண்டிருந்த உருவவாதி தான். அவரும் பகவானை வழிபட்டு இருந்தார், கிருஷ்ணரை வழிபட்டு இருந்தார். ஆனா ஒரு மறைத்த இதுல அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அதை we will discuss later. பகவத்கீதைக்கான நமது விளக்க உரையில் சங்கரர் எழுதுகிறார், பரமபுருஷ பகவான் ஆகிய நாராயணர் இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். அவர் அதனை மீண்டும் உறுதிப்படுத்துகிறார். அந்த பரமபுருஷ பகவான் நாராயணரே கிருஷ்ணர். அதையும் கன்ஃபர்ம்டா அவர் சொல்றார். சில பேருக்கு அவங்க அந்த மாதிரி பிலாசபி படிக்கணும், அங்கேயும் அதே தான் சொல்றா. they don't say இதெல்லாம் ராங்லாம் சொல்லவே இல்லை. ஆனா அடுத்த அப்புறம் வர பக்தர்கள்லாம் அதை கன்காக்டட் பண்ணி அது வேற விதமா கொண்டு போறாங்க. சோ என்னது, அது யாரு, கிருஷ்ணர் யாரு, வாசுதேவர். நீங்க கரெக்டா படிச்சீங்க மாதாஜி. வசுதேவர் இதுல போட்டிருக்கு. தேவகிக்கும் வாசுதேவருக்கும் பிறந்த வசுதேவர், கிருஷ்ணருக்கு வசுதேவா. ஓகே, அப்ப இது தாய் தந்தை இதெல்லாம் படிச்சீங்க, இது வரைக்கும் படிச்சோம். இது படிக்கலையோ, இந்த இது வரைக்கும் படிச்சீங்க பகவத்கீதை ஆதாரம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. உதாரணமாக பௌதிக உலகில் அறிவை பெறுவது 2 வகையான முறை. இது படிச்சீங்களா ஹரே கிருஷ்ணா? இல்ல படிக்கல இல்லையா? ஹரே கிருஷ்ணா, யார் படிச்சீங்க? ஹரே கிருஷ்ணா. படிச்சவங்க யாராவது பதில் சொன்னா ஈஸியா இருக்கும் எனக்கு. இல்ல மாதாஜி, அது படிக்கல. இல்ல மாதாஜி, படிக்கல. சுஜாதா மாதாஜி தான் படிச்சாளா? நீங்க இது வரைக்கும் படிச்சால? நான் படிக்கல. இது வரைக்கும் தான் படிச்சீங்க. இவ்வாறு ஏற்றல் நேரத்தை மிச்சப்படுத்துகிறது, அது வரை தான் வாசிச்சேன். அது வரைக்கும் தான் படிச்சீங்க. நான் மார்க் பண்ணிடுறேன், இது லாஸ்ட் மார்க் பண்ணல. ஓகே, இங்க மார்க் பண்றேன். இப்ப நம்ம இங்க நிறுத்திக்கலாம், பிகாஸ் கொஞ்சம் ஒரு சரியான இதுகள். நாளைக்கு இது ஒரு கண்டினியூஷன் பண்ணலாம். ஏன் இவ்வளவு நேரம் எடுக்கிறது, அறிமுகத்துக்கே நீங்க இவ்வளவு நேரம் எடுக்கிறீங்கன்னாக்கா, இது லைக் ஃபவுண்டேஷன் ஸ்டோன். ஓகே, இது ஸ்டாப் பண்றேன். நம்ம அறிமுகமே எப்படின்னாக்கா ஃபவுண்டேஷன் போடுறாங்களே, அதுக்கப்புறம் நம்ம பில்டிங் கட்டல. நீங்க பாத்திருக்கீங்களே ஃபவுண்டேஷன், இப்ப நம்ம அந்த மெட்ரோ என்னெல்லாமோ கட்டுறாங்களே, குழி போட்டு பண்ணி என்னைக்குதான் வரப்போறது நமக்கு தோணும். ஆனா அவங்க அது பேஸ் ஸ்ட்ராங்கா பண்ணுவாங்க. அதனாலதான் நம்மளோட பேஸ் இதெல்லாம் படிக்கதான் பேஸ் ஸ்ட்ராங் ஆகும். ஓகே, நாளைக்கு நீங்க இதுல யார் படிக்க என்னது, இன்னைக்கு படிச்சவங்க கொஞ்சம் ஜஸ்ட் ஹோல்ட் ஆன். அவங்க யாருக்கு இன்னைக்கு படிக்காதவங்க யாராவது இன்ட்ரெஸ்டடா இருந்ததுன்னா அவங்க படிக்கட்டும். அப்படி விட்டு கொடுத்ததுனாக்கா அவங்க எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கும். ஓகே, அட்டெண்டன்ஸ் அண்ட் புக் யாரும் இப்போ இதுல பார்த்தேன், நான் சாட்ல புக்கு கேட்டிருக்காங்க இல்லையா? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி கேட்டிருக்காங்க மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, எஸ். இப்ப அனுப்பிரிய மாதா, நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, புக்கோட அந்த மெசேஜ் இருக்கு இல்லையா, அது போடுங்க. யார்கிட்ட எல்லாம் புக் இல்லையோ அது அவங்க புக் வாங்கல, அதுக்கு ஒண்ணு இன்னைக்கே வாங்கணும்னு நான் சொல்லல. நோ ஃபோர்ஸ் அட் ஆல். இங்க நம்ம இஸ்கான்ல மாத்திரம் எல்லாம் ஃப்ரீடம் தான், எல்லாம் ஆன்லைன்லயே இருக்கு இல்லையா? வேதா பேஸ் திறந்ததுன்னா எல்லாம் கிடைக்கும் நமக்கு. அது இங்கிலீஷ்ல தானே இருக்குன்னா இமிடியேட்டா டிரான்ஸ்லேட் பண்ணதுன்னா வந்துடும் தமிழ்ல. ஆனா அது போல இருக்கும். கூகுள் டிரான்ஸ்லேஷன் வில் ஹேவ் கிராமட்டிக்கல் மிஸ்டேக்லாம் இருக்கும். சோ அதனால நீங்க என்னது, ஜாஸ்தி விலையில இந்த புக்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான். அது ஒரு பேக்கேஜா வாங்கிட்டோம்னா L3க்குன்னு ஒரு பேக்கேஜ் இருக்கும். அதை நான் ஆக்சுவலி மெசேஜ் பார்க்கணும், அதுல ஏதோ இருக்கும். அது கொஞ்சம் டிஸ்கவுண்டா கொடுப்பேன். ஏன்னா 3 புக்கு நம்ம சேர்த்து வாங்குறோமே, எதுவுமே அப்படிதான் இல்லையா? இல்லை சின்ன சின்ன புக்கு தான். ஸோ நீங்க யூ கேன் பை ஆல் தட். அண்ட் அந்த மெசேஜ் நாங்க இன்னைக்கு போடுறோம். வேற என்ன, அப்புறம் மங்களார்த்திக்கு அது நான் சொல்லிட்டு இருக்கேன் எல்லாருக்கும். மெடிக்கல் இஷ்யூ இருக்கிறவங்க ப்ளீஸ் டோன்ட் டேக் ரிஸ்க். நீங்க மருந்து சாப்பிட்றேன், நான் காலையில எழுந்துக்க கூடாதுன்னு பகவான் டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதோட ஏதோ ரிப்பர்கஷன் ஆகும்னு சொன்னவங்களாம் பண்ணாதீங்க. அதே போல 16 ரவுண்ட் பண்றவங்களுக்கும் எனக்கு எல்லாம் கண்டினியூஸ் உட்கார சொல்லவே இல்லை. சொன்னேன் இல்லையா, நம்ம கிளாஸ்ல சொன்னேன்னு நினைவுல. ஒரு மாலை நம்ம ஒரு ஜபம் பண்றதுக்கு மேக்ஸிமம் 10 நிமிஷம் தான் ஆகும். நம்ம என்னதான் நிதானமா சொன்னாலும், இன்னும் ரொம்ப நிதானமா பண்ண 15 நிமிஷம் ஆகும். ஒரு 10 நிமிஷம் இஸ் அ ப்ராப்பர் டைம். 20 மினிட்ஸ், ஒரு 15-20 நிமிஷம் நம்ம கையில எங்கிட்ட டைம் இருக்கு. இவ்வளவு மாலை பண்ண போறே நம்ம நினைச்சு கூடாது, எனக்கு இப்ப டைம் இருக்கு, இன்னும் சாப்பிடறதுக்கு நேரம் இருக்கு, இன்னும் யாரும் சமையல் பண்ணி வச்சாச்சு, இன்னும் யாரும் சாப்பிடறதுக்கு. நான் ஃபர்ஸ்ட் லைவ் ஸ்டாப் பண்றேன்.